எந்த எந்த ட்ரெயின்? அன்னைக்கு அது என்ன ட்ரெயின் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. காத்தால எத்தனை மணி போவோம் மேங்களூர்? இல்ல அது வந்து கோயம்புத்தூர்ல இருந்து நான் போறேன். அப்படியா? இல்ல இல்ல சென்னையில இருந்து கோயம்புத்தூர் டு மேங்களூர் ஏதாவது அப்படியே சொன்னாருன்னு நினைக்கிறேன். நினைக்கிறேன் நான் அதையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் சண்டேக்குள்ள. கோயம்புத்தூர்ல நாங்க வந்து கோயம்புத்தூர் போறோம். 4-5 ஒரு ஃபங்க்ஷன் இருக்காங்க. முடிச்சுட்டு சென்னை வந்துட்டு போறதுன்னா வேஸ்ட் ஆஃப் டைம் ஆயிடும். இல்ல அங்க இருந்தே போறது வந்து 7 to 8 hours ஆகும்னு நினைக்கிறாங்க. ஆமா எல்லாமே இது பெங்களூர் ட்ரெயின் வயா கோயம்புத்தூர் தான் போகும். ஹரே கிருஷ்ணா, எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு வந்து 14வது அத்தியாயம் குணங்கள் பத்தியான அத்தியாயம் வந்து ரொம்பவே சிறப்பானது. பிகாஸ் இதனோட அடிப்படையில தான் நம்மளுடைய மெட்டீரியல் நேச்சர், அதாவது ஜடபூமி வந்து கொண்டுட்டு இருக்கிறதே வந்து இந்த முக்குணங்கள்னால தான் அப்படின்றது நிறைய இடத்துல நம்ம வந்து படிச்சுட்டு இருக்கோம். தனி சாப்டரே வந்து முக்குணங்களுக்கு அப்படின்றது. அதுதான் வந்து ஆனா இது வந்து ரொம்ப கம்மியான இது இருக்கிறதுனால ஐ திங்க் நெக்ஸ்ட் வீக் நம்ம முடிச்சோம். 27 ஸ்லோகஸ் தான். மங்களாச்சரணம் பண்ணி நமோ பகவதே நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாக்கிய சாக்ஷர் உன்மிலிதமேன तस्मै श्री गुरवे नमः. हरे कृष्णा करुण सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी नमामि हरे प्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा. Three modes of material nature. அது குணத்ரய விபாக யுகம் அப்படின்ட்டு வந்து இதனுடைய தலைப்பு. இதுல வந்து நம்ம குணங்கள் பத்தி, முக்குணங்கள் பத்தி நம்ம வந்து பார்க்க போறோம். போன அத்தியாயம் நம்ம வந்து டீட்டெயிலா நம்ம வந்து படிச்சுட்டு 2 weeks இதுதான். அர்ஜுனர் வந்து கேட்கிறார் 6 கேள்வி. பிரகிருதினா என்ன, புருஷான்னா என்ன. இந்த பிரகிருதின்ற இதுதான் இந்த தலைப்பே வந்து அடங்கியிருக்கு. மெட்டீரியல் நேச்சர் அதுதான் வந்து அடங்கியிருக்கு. இது வந்து க்ஷேத்திரம்னா என்ன, நம்மளுடைய உடம்பு. க்ஷேத்திரஜன் என்று இந்த உடலை அறிபவர். அப்புறம் வந்து எல்லா உடலையும் அறிபவர். ஞானம், அதாவது பகவானை பத்தியான ஞானம். நேயம் அப்படின்றது வந்து நம்ம அந்த ஆப்ஜெக்ட், அதாவது பகவான் கிட்ட நம்ம எப்படி சென்றடைவது. இது கேள்வி எல்லாம் வந்து அர்ஜுனர் வந்து கேட்கிறாரு. அது வந்து கிருஷ்ணர் வந்து பதில் வந்து சொல்றார். 2லேருந்து 7வது ஸ்லோகம் வரைக்கும் கிருஷ்ணா ஆன்சர்ஸ் டு தி क्वेश्चंस 3 and 4. அந்த ஃபீல்ட் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ். நம்ம இந்த உடம்பு இருந்தாதான், இந்த சரீரம் இருந்தாதான் நம்ம வந்து நம்மளுடைய கர்மாக்களை நம்ம வந்து பண்ண முடியும். நம்மளுடைய உடம்பு அப்படின்றதுனால நம்மளோட உடம்பத்தை பத்தி நம்மளுக்கு தான் தெரியும். ஆனா நம்மளுடைய உடம்பை பத்தியும் மற்றவர்களுடைய உடம்புலாம் என்ன இருக்கு அப்படின்றத பத்தியும் வந்து பகவானுக்கு தான் வந்து தெரியும். அவர் வந்து பரமாத்மாவா வந்து இருந்துட்டு இருக்காரு அப்படின்றது. இது வந்து கிருஷ்ணர் வந்து 5வது கேள்விக்கும் வந்து பதில் சொல்றாரு. ஞானம்னா என்ன, அந்த ப்ராசஸ் ஆஃப் நாலேஜ். அந்த ப்ராசஸ் வரும்போது அது வந்து ஒரே நாள்ல கத்துக்கிறதுன்றது கிடையாது. இட்ஸ் அ ப்ராசஸ். வந்து நாளடைவுல எப்படி நம்ம வந்து இன்னைக்கு கூட ஒரு லெக்சர் கேட்கும்போது அதுதான் வந்து சொல்லிட்டு இருந்தாரு. நம்ம வந்து 50 வருஷமா வந்து பகவான் அப்படின்றதே வந்து மறந்துட்டோம். நம்ம ஓடிட்டே இருந்தோம். பணம் சம்பாதிக்கிறதுக்கு, அது வாங்குறதுக்கு, இது வாங்குறதுக்கு, பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறது, பையனுக்கு இது வேலை, அது எல்லாமே ஓடிந்து இருந்ததுனால நம்ம வந்து பகவான் பேர்ல வந்து அவ்வளவு வந்து லைஃப் வந்து இல்லாத இருந்தது. 50 வயசு ஆயிடுது அப்படின்னா நம்ம வந்து ஒரு எக்ஸ்கியூஸுமே வந்து சொல்லக்கூடாது அப்படின்றது. எந்த ஒரு எக்ஸ்கியூஸும் வந்து
சொல்லக்கூடாது. பகவானை பத்தியான தெரிஞ்சுக்கிறது. ஸோ அந்த வயசை விட்டாச்சு அப்படின்னா நம்ம என்னைக்குமே வந்து பகவானை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறது கஷ்டம் அப்படின்னு. இதான் வந்து இந்த ஞானம் வந்து எல்லா இடத்துலயும் இந்த இடத்துல வந்து பகவான் வந்து அர்ஜுனனுக்கு வந்து சொல்றாரு. இதே வந்து போர்க்களத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா பீஷ்மர் வந்து ரொம்ப படிக்கையில வந்து பீஷ்மரை வந்து பாத்தீங்க அப்படின்னா துரியோதனன் வந்து பீஷ்மரை வந்து கோச்சிக்கிட்டு இருக்காரு. நீங்க வந்து நீங்க வந்து இவ்வளவு வந்து செல்ஃபிஷா இருப்பீங்க, என்னோட உப்பு தின்னே நீங்க வந்து எனக்கு துரோகம் பண்றீங்க, பாண்டவர்கள் எல்லாம் அப்படியே விட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சத்தம் போடும். பீஷ்மருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவ்வளவு ஒரு சாத்வீக குணம் அவருக்கு. யாருக்கிட்டையும் வந்து கோவமே வந்து பட தெரியாது. வந்து ரொம்ப வந்து எல்லார்கிட்டயுமே வந்து ரொம்ப அன்பாக இருக்கக்கூடியவர். டிஃபரன்சஸ் அதெல்லாம் வந்து அவருக்கு வந்து கிடையவே கிடையாது. எல்லார்கிட்டையும் வந்து மதிப்பு வந்து அவர் வந்து வச்சிருந்தார். அதனால அவரை வந்து எல்லாருக்குமே வந்து பிடிக்கும். அதனால வந்து அவருக்கே வந்து கோவம் வந்துருச்சு. பீஷ்மர் தான் மத்தாஜி இந்த அந்த சகுன 14 தம்பிகளையும் கொண்ட செயல் அடிச்சாருன்னு ஒரு பார்ட் ஒரு மத்த அப்படியே உண்மை மத்தாச்சு. அது சாப்பாடே கொடுக்காம சகுனுடைய அப்பாவையும் சகோதரர்களையும் சிறையில் அடைச்சு இது மாதிரி எனக்கு என்னோட மகன் என்னோட தம்பி மகன்களுக்கு வந்து குந்தி வந்து 2ஆம் தரமா கல்யாணம் பண்ணி கொடுத்ததால கோவப்பட்டுட்டு ரொம்ப கோவப்பட்டு அவங்க தம்பிகளையும் சகோதரர்களையும் அப்பா ஜெயில போய் அடைச்சு சாப்பாடே கொடுக்காம அப்படி பண்ணாரு பீஷ்மர். அப்படி ஒரு கதை இருக்கு. உண்மையை மத்தாச்சு அது ஒண்ணும் இதெல்லாம் கிடையாது. மகாபாரதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சகுனியோட அப்பா வந்து காந்தாரி வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன ஒரு இது காந்தாரிய வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்தாச்சு அப்படின்னா அந்த வீடு வந்து இதுவாகாது அப்படின்னு இருக்கிறதுனால அந்த கதை வந்து எனக்கு ஃபுல்லா வந்து தெரியல மத்தாஜி. ஏன்னா இப்ப இன்னொரு இதுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு மரத்துக்கு இதுக்கும் ஒண்ணு இது கல்யாணத்தை பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் வந்து திருதராஷ்டிரனுக்கு வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அவளோட ஜாதக பிரகாரம் வந்து இது வந்து பீஷ்மருக்கு வந்து தெரியவே தெரியாது. சோ அப்புறம் பிற்காலத்துல கல்யாணம் எல்லாம் முடிஞ்சிட்ட அப்புறம் அது தெரிஞ்ச போது ஒரு விதவையை வந்து என்னோட இவனுக்கு வந்து கல்யாணம் பண்ணியிருக்கேனே அப்படின்ட்டு அவர் ரொம்ப வந்து வருத்தப்பட்டாரு. அதுவும் இல்லாத வந்து பொலிட்டிக்கல் அப்படின்னு இது அரசியல் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க நிறைய வந்து பிரச்சனைகள் வந்து இருக்கும். உள்நாட்டு பிரச்சனை, வெளிநாட்டு பிரச்சனை அப்படின்ற மாதிரி நிறைய வந்து பிரச்சனைகள் வந்து இருந்துருந்தது. அதனால வந்து அவங்கள வந்து சிறையில் இருந்து அடைச்சிருந்தாங்க. நிலவரையில அடைச்சு வைக்கிறப்போ சகுனிய மாத்திரம் வந்து பழக்க வைக்கிறதுக்காக மத்தவெல்லாம் சாப்பிடாம அப்படி சாப்பாடு கொடுப்பாரு. எல்லா சாப்பாட்டையும் சாப்பிட்டு நீ நல்லபடியா இருன்னு சொல்லிட்டு நல்லபடியா வந்து அவரைதான் வந்து பழிவாங்க சொல்லி வந்து சொல்றாரு. அவரு வந்து யார வந்து பழிவாங்குறாரு அப்படின்னா பீஷ்மரை வந்து பழிவாங்கல. பீஷ்மரை வந்து பழிவாங்க திருதராஷ்டிரனை தான் வந்து பழிவாங்க. ஆமா, பழிவாண்டதுக்காக தான் போர் புரியத்துக்காக கூடவே இருந்து குழிப்பறிப்பாரு அவரு. திருதராஷ்டிரனை தான் வந்து பழிவாங்குறாங்க. அதனால திருதராஷ்டிரன் வந்து எங்கேயாவது நல்லவன் ஆயிடப்போறான்றதுனால எல்லார்கிட்டையும் வந்து ஒரு பகைமையை வந்து அவரே சகுனிய வந்து வளர்த்துட்டாரு. அதுதான் வந்து இது இருக்கு. இதுவும் இல்லாத தன்னோட அப்பாவோட அந்த விரல் வச்சுதான் அந்த இதை வந்து பண்றாரு. வச்சுதான் வந்து தாயக்கட்டையை வந்து பண்றாரு. அவர் வந்து சொல்றாரு வந்து அவ்வளவு வந்து அந்த சக்தி இருக்கு, மிஸ்டிக் பவர்ஸ் இருக்கு, நீ என்ன நினைக்கிறியோ அது வந்து மனசுல என்ன நினைக்கிறியோ அது வந்து அந்த தாயக்கட்டையில வெளிப்படும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அது வந்து அப்பேற்பட்ட தாயக்கட்டை அப்படின்றது. இவர் வந்து பீஷ்மர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிறந்த யோகி அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த பிரதிஜை எடுக்கிறது அப்படின்றது வந்து அவ்வளவு சாதாரண விஷயம் வந்து கிடையாது. தன்னுடைய அப்பா வந்து இன்னொருத்தரை வந்து கல்யாணம் பண்ணிக்க போறா அப்படின்னும் போது அது அந்த மூத்தார் பையன் பீஷ்மர் அப்படின்னு கங்கா தேவியோட பையன் அவர் வந்து அரசாட்சி அமையக்கூடாது அப்படின்றதுக்காக அவர் வந்து ப்ராமிஸ் பண்ணி கொடுக்குறாரு. நான் எக்காரணத்தை கொண்டு சபதம் மேற்கொள்றாரு. அதுதான் வந்து கிருஷ்ணர் வந்து சொல்றாரு, நீ பண்ணினது முதல் தப்பு அதுதான் அப்படின்னு வந்து சொல்றாரு. மகாபாரதம் யுத்தம் வரதுக்கு முதல் காரணம் நீதான் அப்படின்ட்டு வந்து பீஷ்மர் வந்து சொல்றாரு. உன்னை யார் பிரதிஜை எடுக்க சொல்றா அப்படின்னு. பிரதிஜை எடுக்காம அவர் வந்து அரசாட்சி ஆண்டிருப்பாரு அப்படின்னு வந்தது அப்படின்னா இந்த உலகம் வந்து எப்படியோ வந்து சுபிக்ஷமா இருந்தது. ஏன்னா பீஷ்மர் வந்து அவ்வளவு நல்ல மாதிரி ஏன்னா அவருக்கு வந்து அவ்வளவு வந்து யோக சக்தி வந்து ஜாஸ்தி. யோக சக்தி இருக்கிறவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து எப்படி அரசாளனம் எல்லாமே வந்து அவருக்கு வந்து தெரியும்.
அந்த யாருக்குமே வந்து கெடுதல் நினைக்காத ஒரு ஆத்மா யாரு அப்படின்னா பீஷ்மர் தான் அப்படின்றது சொல்லுவாங்க. இப்போ அப்பேற்பட்ட பீஷ்மர் கிட்ட மகாபாரத யுத்தம் எல்லாம் மகாபாரதம் யுத்தம் வந்து முடியல இன்னும். துரியோதனனுக்கு ஒரே வருத்தம். இந்த மாதிரி நேர போறாரு, பீஷ்மரோட டென்ட்டுக்கு போறாரு. போயிட்டு கண்டபடி வந்து நீ என்னோட உப்பு சாப்பிட்டுட்டு இந்த மாதிரிலாம் வந்து துரோகம் பண்ற, நீங்க வந்து அந்த மாதிரி இருப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கண்டபடி வந்து இது பண்ணும்போது உடனே அவருக்கு வந்து கோவமே வராது. சோ இந்த இது சொன்ன உடனே என்ன ஆச்சு அப்படின்னா அவருக்கு வந்து அவ்வளவு வெகுண்டு எழுந்து அவர் வந்து சொல்றாரு, நீ எழுதி வச்சுக்கோ, நாளைக்கு வந்து அர்ஜுனனுடைய கடைசி நாள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுக்கோ அப்படின்றது சொல்றாரு. சோ இது வந்து இவங்களுக்கு வந்து தெரிஞ்சு போயிட்டு ஒண்ணு நான் இருப்பேன் இல்லாட்டி அவர் இருப்பேன்னு தான் சொல்லுவாரு மாதாஜி. இந்த கடைசி நாள் வந்து அர்ஜுனனுக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு, எழுதி வச்சுக்கோ அப்படின்ட்டுன்னு. இப்ப வந்து இவ காதல விழுது, யாருக்கு திரௌபதி வந்து காதல விழுது. இந்த மாதிரி மறுநாளைக்கு தன்னோட ஹஸ்பண்ட் வந்து இருக்க மாட்டாரு அப்படின்ட்டு. ஏன்னா ஏன் வந்து அவ்வளவு உறுதியா சொல்றாங்க அப்படின்னா பீஷ்மர் வந்து அவ்வளவு வந்து யோக சக்தி இருக்கிறதுனால அவர் என்ன நினைக்கிறாரோ அதை கண்டிப்பா வந்து செஞ்சு கொடுப்பார். அவர் வந்து அதுல இருந்து பின்வாங்கவே மாட்டாரு. அவர் எப்படி வந்து அந்த பிரதிஜை எடுக்கிறாரோ எக்காரணத்தை கொண்டு அந்த பிரதிஜை வந்து கடைசி வரைக்கும் வந்து விட்டு இது பண்ணவே இல்லை, அதை வந்து மீறவே இல்லை, அது அப்படியே பண்ணுவாரு. சோ என்ன சொல்றாரோ அதுபடி வந்து நடக்கக்கூடியவர் வந்து பீஷ்மர். அதனால்தான் வந்து இவருக்கு வந்து துரியோதனனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பீஷ்மர் கிட்ட அவ்வளவு அளவு கடந்த வந்து மரியாதையும் அதெல்லாம் வந்து ஜாஸ்தி இருக்கு. அண்ட் அவரை வந்து வெல்லவே முடியாது. அப்பேற்பட்ட வந்து ஒரு போர் சக்தி, போர் கலையில வந்து அவர் சிறந்த வல்லுனர். அவர்கிட்ட வந்து யாருமே வந்து போட்டியிட்டு ஜெயிக்கவே முடியாது. இது எல்லாருக்குமே தெரியும். கிருஷ்ணருக்கும் அதை பத்தி வந்து நல்லாவே வந்து தெரியும். அவர் வந்து பிரதிஜை எடுக்கிறாரு, ப்ராமிஸ் பண்றாரு துரியோதனனுக்கு. மறுநாள் போர்ல வந்து நான் வந்து அர்ஜுனனை அழிப்பேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அப்ப வந்து இவங்க காதுல வந்து விழது. எல்லார்ட்டையும் வந்து கேக்குறாங்க, நீங்க ஏதாவது பண்ண மாட்டீங்களா அப்படின்னு வந்து யுதிஷ்டர் கிட்டயே எல்லார்ட்டையும் வந்து கேக்குறாங்க. இந்த மாதிரி சூழல் அரிச்சிருக்காரு அவரு. பீஷ்மர் பொறுத்த வரைக்கும் எது வந்து சூழல் வைக்கிறாரோ அது பண்ணி செஞ்சே தீர்வாரு. அதனால என்ன பண்ண போறீங்க அப்படின்லாம் வந்து கேக்குறாங்க. யாருமே வந்து ஒண்ணுமே சரியான பதில் சொல்லல. நேர போய் இவற்றை வந்து கிருஷ்ணர்கிட்ட போய் வந்து சொல்லுவாங்க, கிருஷ்ணா நீ வந்து இந்த மாதிரி வந்து சூழல் அரைச்சிருக்காரு, என்ன பண்ணலாம் நீயே சொல்லு அப்படின்ட்டு வந்து சொல்லுவாரு. கிருஷ்ணர் தான் எப்பவுமே வந்து புன்முறுவல் வந்து கூப்பாரு. அவருடைய சிரிப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்படிப்பட்ட ஒரு இது இருக்கு. சிரிப்புன்னா வந்து வாய் விட்டு வந்து சிரிக்க மாட்டார். முதட்ல இருக்கக்கூடிய ஒரு புன்முறுவல், அந்த மாதிரியான புன்முறுவல் வந்து யாராலுமே வந்து பண்ண முடியாது. மயங்காதவர் யாருமே வந்து கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். அதுல வந்து அந்த சிரிப்புல வந்து பல அர்த்தங்கள் வந்து உண்டு. அப்போ வந்து அவர் சொன்னா, நீயே சொல்லு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு, நீ எப்படி வந்து இதுல இருந்து வெளிவரலாம், என்ன பண்றது, அவர் சூழறிச்சாச்சு அப்படின்னா உன்னோட ஹஸ்பண்ட் நாளைக்கு வந்து இல்லதான் போக போறாரு, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து நீயே சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டாரு. அப்புறம் வந்து ஓடி வர மன்றாடி வந்து கேட்டு, நீங்க தான் எங்களுக்கு அபயம் தரணும், நீங்க தான் வந்து நல்லதை வந்து நிலைநாட்டணும் அப்படின்ட்டு நீங்க வந்திருக்கீங்க, அதை வந்து நீங்க வந்து காப்பாத்தணும் அப்படின்ட்டு வந்து சொன்ன உடனே என்கிட்டயே வந்து திருப்பறியா நான் சொன்னத அப்படின்ட்டு வந்து கிருஷ்ணர் வந்து என்ன பண்றாரு, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு நேரம் வந்து பீஷ்மர் டென்ட்டுக்கு இவங்களை வந்து அனுப்புறாரு. இவங்களை பாண்டவர் அனுப்பல. பாண்டவர் யாருமே ஜென்ஸ் யாருமே போல, லேடிஸ். இவதான் திரௌபதி தான் வந்து போறா. திரௌபதி வந்து போறா. இவர் வந்து எல்லாத்தையும் இதெல்லாம் முடிச்சுட்டு அவர் வந்து படுத்துக்கிறாரு. பீஷ்மர் வந்து படுத்துட்டு இருக்காரு. அப்ப வந்து வெளியில சத்தம் கேட்கறது, இந்த மாதிரி சலங்க சத்தம் வந்து கேட்கறது. யார் இந்த ராத்திரியில வந்து பெண் வந்து யாரோ இந்த பக்கம் போறாங்களே அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. பார்த்துட்டு இருக்கும்போது இது வந்து ரொம்ப தப்பான விஷயமாச்சு. இது வந்து அவர் வந்து ஒரு பிரம்மச்சாரி அப்படின்னு இருக்கும்போது அந்த பெண் வாடை அப்படின்றதே அவருக்கு வந்து இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நினைவுல எப்பவுமே அவர் இருந்திருக்காரு. இந்த ராத்திரியில வந்து இதுவும் போர் நடக்கின்ற இடத்துல டென்ட் இருக்கு, அந்த இதுல கொண்டு இந்த மாதிரி இது பண்றாங்களே, என்னவா விஷயம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இந்த டென்ட்டை வந்து அகற்றாரு. அப்போ வந்து இந்த திரௌபதி வந்து நேர பீஷ்மர் காலில் வந்து விழுந்துட்டு அவர் வந்து சொல்றாரு, சௌபாகியவதி பாவா அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்ப வந்து அவ எழுந்துக்கிறா. கிருஷ்ணர் வந்து அங்க இருந்து வந்து சரிவா போலவா அப்படின்னு, என்ன நீ போலவான்றீங்க, அவதான் சொல்லிட்டார்ல சௌபாகிய தீபவ
அதுலயே எல்லாமே அடங்கியிருக்கு அப்படின்ட்டு. கிருஷ்ணா அது உன்னோட வேலை தானா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஏன்னா அவர் வந்து சௌபாகியதி பவ அப்படின்னா அதுக்கு அந்த யாருக்குமே வந்து தீங்கு பண்ண மாட்டாருன்னு ஒரு அந்த இதுவா நீ வந்து எடுத்துக்கலாம். அதுக்கு நோ எக்ஸ்பிளனேஷன் அட் ஆல் அப்படின்னா. ஸோ எதுக்கு அப்படின்னா சிலதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சன்னியாசிகள் அப்புறம் வந்து நிறைய ஞானம் உடையவர்கள் பாத்தீங்க அப்படின்னா ஜாஸ்தி வந்து பேச மாட்டாங்க. ரொம்ப இதமாக பேசுவாங்க, மிதமாக பேசுவாங்க, அமைதியாகவும் இருப்பாங்க. அமைதியா ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுலயே எல்லாமே அடக்கம் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. நாம என்ன பண்றோம், நிறைய வந்து பேசுறோம். நிறைய பேசுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா வம்பு கொடுத்து நாமளே நம்ம வாய் கொடுத்து நம்மளே வந்து மாட்டிக்கிறது வந்து நிறைய இருக்கு. அதுதான் வந்து சொல்லுவாங்க வாச்சோ வேகம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அந்த வாக்குல வந்து ரொம்பவே வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஒரு 26 குவாலிட்டிஸ் வந்து இருக்கு. எப்படி வந்து நம்ம ஒரு சன்னியாசியாக இருக்கக்கூடியவர், அப்புறம் வந்து ஒரு நல்ல டிவோட்டியாக இருக்கக்கூடிய தூய்மையான டிவோட்டியாக இருக்கக்கூடியவர்களுடைய 26 பண்புகள் வந்து நம்ம ஏற்கனவே நம்ம வந்து படிச்சிருக்கோம். சோ அது வந்து இவர்கிட்ட வந்து அத்தனையுமே இருந்தது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அப்போ வந்து பீஷ்மர் வந்து சொல்றாரு, கிருஷ்ணா நீ வந்து அவங்க இவங்களை வந்து முன்ன நடக்க சொல்லிட்டு கிருஷ்ணர் வந்து கூப்பிட்டு சொல்றாரு பீஷ்மரு, நீ வந்து என்னோட இது வந்து நீ இப்ப வந்து ரெண்டு கிடையாது, இந்த எம்பராசிங் சிச்சுவேஷன் சொல்லுவாங்க. இதுதான் துரியோதனோட வாக்கியும் காப்பாத்தணும், தான் கொடுத்த வாக்கி வந்து காப்பாத்தணும். சௌபாகியவதி அப்படின் போது நான் வந்து அர்ஜுனனை கொல்ல மாட்டேன் அப்படின்றதுக்காக நீ சௌபாகியவதின்னு வந்து சொல்ற, இதையும் வந்து நீ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறதுக்கு முற்படும் போது பீஷ்மர் வந்து கூப்பிட்டு சொல்றாரு, நீ எப்படி என்னோட வந்து சபதத்தை வந்து முறியடிக்கணும்னு நீ நினைக்கிறியோ, நான் வந்து அதே உன்னோட சபதத்தை நான் முறியடிக்கிறேன்னா இல்லையான்னு பாரு அப்படின்ட்டு வந்து சொல்றேன். அவர் என்ன சொன்னாரு, இந்த மகாபாரத யுத்தத்துல என்ன பண்ண மாட்டேன்னாரு, நான் ஒரு ஆயுதம் எடுக்க மாட்டேன், ஆயுதம் எடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு வந்து சொல்ல, அதை நான் முறியடிப்பேன் நானு அப்படின்னு. சரி பாத்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டாரு. என்ன திரௌபதி கேட்கும் போது நான் ரொம்ப சாதாரணமா கிருஷ்ணர் தான் சொல்றேன், நான் ரொம்ப சாதாரணப்பட்டவன், நானே வந்து தேரோட்டியா இருந்துட்டு இருக்கேன், நான் என்னால என்ன சஜஷன் எல்லாம் கொடுக்க முடியும் அப்படி இப்படின்லாம் அவர் வந்து ரொம்ப சொல்ல ஆரம்பிச்ச உடனே என்ன பண்றது, என்ன கிருஷ்ணா நீயே கை விட்டுட்டியா அப்படி இப்படின்லாம் வந்து கேட்கும்போது இந்த மாதிரி ஆன உடனே அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு மனசு வந்து திருப்தியா வந்து இருந்தது. அதே மறுநாள் போர்ல என்ன ஆகுது அப்படின்னா அர்ஜுனனை பார்த்த உடனே அவருக்கு வந்து அந்த வெறி வந்து பீஷ்மருக்கு எடுத்து சரம் மாதிரியா வந்து அம்பு வந்து விட்டுட்டே இருக்காரு அவரு. அப்போ வந்து அர்ஜுனன் நினைக்கிறார், என்னது இது தாத்தா வந்து இத்தனை நாள் இல்லாம இன்னைக்கு வந்து இவ்வளவு வேகமா பண்றாரு அப்படின்னு. சோ இத பார்த்த உடனே இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நிச்சயம் வந்து அர்ஜுனன் வந்து காலி ஆயிடுவான் இன்னைக்கு. அதனால என்ன பண்றாரு, உடனே வந்து அவ்வளவு தூரம் நான் வந்து சொல்லியும் நீ வந்து வாக்கும் கொடுத்துட்ட அப்புறம் இந்த மாதிரி நீ வந்து அம்ப எக்கச்சக்கமா விடுறியன்னு சொல்லிட்டு தேர்ல இருந்து குதிச்சாரு. அது குதிச்சுட்டு ஓடுறாரு. அவரு என்ன சொல்றாரு, இந்த பையன் எப்படி ஓடுறாரு அப்படின்னா அந்த ஃபுல்லா அந்த குருக்ஷேத்திர யுத்த காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பிணங்கள் இருந்தது, ரத்த ஆறாக ஓடி இருந்தது, அதெல்லாம் தாண்டி வந்து ஓடினார். அதுதான் வந்து அந்த அந்த இவர் அந்த லெக்சர்ல வந்து பிரபுஜி வந்து சொல்றாரு, ஸோ நாமெல்லாம் வந்து இந்த இது பக்கம் இறந்த பக்கம் போனா அப்படின்னா தீட்டு அப்படின்லாம் வந்து சொல்றதுல, கிருஷ்ணருக்கு என்ன தீட்டு அப்படின்னு அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. கிருஷ்ணர் வந்து அவர் போர்க்களத்துல ஓடுறாரு, ஒரு என்ன பண்றாரு அப்படின்னா அந்த இது தேர்ல இருந்து சக்கரத்தை இந்த விழுந்த சக்கரத்தை எடுத்துட்டு பீஷ்மரை நோக்கி ஓடுறாரு. அப்போ வந்து பீஷ்மருக்கு வந்து அப்படியே பீஷ்மர் வந்து இறங்கிடுறாரு. அதை விட்டுட்டு இந்த காட்சியை காண்றதுக்கு தான் நான் எத்தனை நாளா தவம் இருந்தேன் அப்படின்றாரு. கிருஷ்ணரை பார்த்த உடனே இந்த காட்சி பாக்குறதுக்கு தான் நான் எவ்வளவு நாள் தவம் இருந்தேன், சோ இப்ப நான் பாத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கை கூப்பி அவரு நிக்கிறாரு. அப்போ வந்து அர்ஜுனர் கிட்ட கிருஷ்ணர் வந்து சொல்றாரு, இதுதான் சமயம் அடி அப்படின்னாரு அவரு. இல்ல நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு வந்து அர்ஜுனன் சொல்லும்போது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மயிர்கால்கள் சொல்றோம் இல்லையா, ஒரு ஓட்டை இருக்கு இல்லையா நம்ம ஸ்கின்ல, ஒரு ஓட்டையிலயும் வந்து அம்பு வந்து பாஞ்சு அப்படியே வந்து அவர் வந்து விழறாரு. விழும்போது எல்லாருமே ஒரே அழுக, ரொம்ப அழுக. அவரு எல்லாருமே வந்து அழ ஆரம்பிச்சு சிக்கண்டி முன்னிறுத்தி இல்ல இது பண்ணுவாரு அவரு வந்து இது பண்றச்ச அது ஒரு கதை சொல்லுவாங்க இல்லையா, சிக்கண்டி வந்து சிக்கண்டி வந்து வராங்க, ஆனா லேடிஸ் நாட் அலௌடுன்னு வந்து பெண்ணோட மாட்டேன்னு இதை கீழே போடுறச்சதான் வந்து விட சொன்னதா வந்துட்டு படிச்ச ஞாபகம் எனக்கு. அந்த ராஜாஜி எழுதுன அப்படிதான் இருக்கு.
ஓகே ஓகே. சிலமா ஒவ்வொருத்தரோட இன்டர்பிரிட்டேஷன் வந்து ஒண்ணு டிஃப்ரெண்டா இருக்கும். அப்ப வந்து கீழே விழறாரு. கீழே விழுந்த போது எல்லாருமே ஓடிடாச்சு. வார் அப்படியே நின்று போயிடுறது எல்லா இடத்துலயும். கேம் நின்று போயிடுது அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலயும் வந்து யுத்தம் வந்து நின்று போயிடுறது. அர்ஜுனனே ரெண்டு பாரதம் மத்தாஜி. ஸ்ரீவில்லிபுத்தூர் பாரதம் ஒண்ணு, வியாச பாரதம். ரெண்டு பாரதமும் நிறைய டிஃபரெண்ட் இருக்கு அது ரெண்டுத்துக்குமே. ஆமா ஆமா, ரெண்டு பாரதம். ராஜாஜி எழுதுனது வியாசர் இருந்துன்னு எழுதினாரு. அதான் சின்ன வயசுல ஃபுல்லா படிச்சேன் நானு. ஆமா. சிகண்டிய முன்னிறுத்தி சிகண்டி வந்து பெண்ணா இல்லாம ஆணா இல்லாம அந்த இதுவா பறப்பாங்க. இல்ல முதல் அம்பு ஜிகண்டியோட அம்பு தான். அப்புறம் தான் இது அர்ஜுனன் அப்புறம் வில் விடுவாரு நினைக்கிறேன். அப்படித்தான் நினைக்கிறேன் கதை. அப்படிதான் இருந்தது. சொற்பொழில கேட்டிருக்கேன் நானு. ராமன் சொற்பொழிவு பண்ணுவாரு. அப்ப நல்லா இருக்கும் சொல்லுவாரு. எப்படி ஒரு கதை உண்டு, ஒரு பொண்ணுக்கு எதிராக ஒரு பெண்ணுக்கு எதிராக ஆயுதம் ஏந்த கூடாதுன்னு. ஆமா ஆமா சொன்னாரு. அப்பதான் அர்ஜுனா விடு, இப்பதான் சாதாரண சமயம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வில்ல கீழே போட மாட்டாரு. ஆயுதம் கையில இருக்கும். ஆனா இது வந்து தனுச கீழே சாச்சிடுவாரு. கையில ஆயுதம் இருக்கும், போடு, இப்ப ஒண்ணும் இது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதா படிச்ச ஞாபகம் எனக்கு. ஆமா, அவர் வந்து அப்படியே கிருஷ்ணர் அழகா பார்த்த உடனே அவர் அப்படியே ஸ்தம்பிச்சு நின்றுடுவார் பீஷ்மர். அவருக்கு தெரியும் பகவான் அப்படின்ட்டு. கிருஷ்ணர் வந்து பகவான் அப்படின்றது வந்து தெரியும். அவர் என்ன பண்றாரு, அப்படியே சாயறாரு. இவரு துரியோதனன், யுதிஷ்டர் எல்லாருமே அந்த பக்கம் இருக்கிற கௌரவர்களும் சரி இவங்களும் சரி ஒரே அழுக, ரொம்ப அழுக. தாத்தா விழுந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுக. அப்போ வந்து அர்ஜுனர் கிட்ட வந்து பீஷ்மர் வந்து கேக்குறாரு, எனக்கு தலை வந்து ரொம்ப வலிக்கிறது, எனக்கு ஒரு தலஹாணி மாத்திரை கூட அப்படின்னு வந்து சொல்றாரு. அவரு அதுக்கு 3 அம்பு போட்டு தலஹாணி வந்து மாதிரி அவர் வந்து அந்த 3 அம்பு வந்து போடுறாரு. அந்த இடத்துல வந்து தலை வந்து ரெஸ்ட் ஆகுது. உடனே அவர் வந்து சொல்றாரு, எனக்கு வந்து தண்ணி தாகமா இருக்கு, தண்ணி எனக்கு வேணும் அப்படின்னு போல உடனே இன்னொரு அம்பு விடுறாரு. அம்பு விட்ட உடனே அந்த தண்ணி வந்து பீறிட்டு வந்து வருது. நேரம் பீஷ்மரோட வாயில வந்து அவர் வந்து போகுது. அப்பதான் அதை பார்த்துதான் வந்து கங்கை தாய் வந்து அழறா, நம்ம பையனுக்கு இந்த மாதிரி ஆயிடுதே அப்படின்ட்டு வந்து ரொம்ப அழறா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இப்போ இந்த இவர் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, அவர் வந்து எல்லாமே அறிந்த ஒரு ஞானி. பீஷ்மர் வந்து எப்படி அரசியல் பண்றது, எப்படி வந்து சாத்துரியமா எல்லார்ட்டையுமே பேசுறது போறது எல்லாமே அறிந்த ஞானி. அவரோட தலை வந்து சாய போறது. அந்த யுதிஷ்டா, நீ என்ன பண்ற, நீ நேர போ, அவர்கிட்ட போய் எப்படி வந்து நான் அரசியல் பண்ணணும் போகணும் அப்படின்றத போய் கேளு அப்படின்னு போது யுதிஷ்டர் சொல்றாரு, கிருஷ்ணா என்ன கிருஷ்ணா, இந்த சமயத்துல போய் அவர் வந்து விழறாரு, விழுந்து இது பண்ணியிருக்காரு, அவர் இறக்க போறாரு, அந்த சமயத்துல போய் நீ போய் அதை கேளு அப்படின்ட்டு எல்லாரும் அழுதுன்னு இருக்கா, நான் எப்படி போய் கேட்பேன் அப்படி இல்ல, நீ போய் கேளு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அப்போ வந்து அவருக்கு போய் கேட்கிறாரு, நான் எப்படி அரசியல் இது பண்றது, எப்படி அரசாட்சி எப்படி பண்றது அப்படின்ட்டு ஒரே ஒரு கேள்வி வந்து கேள்விதான் நான் கேட்பேன். கேட்டு வர்றாரு. அப்போ வந்து பீஷ்மர் வந்து சொல்றாரு, எந்த இடத்துல வந்து பெண்கள் அப்புறம் வந்து குழந்தைகள் முதியவர்கள் அவங்கள வந்து ஒரு அன்போடையும் பாசத்தோடையும் மரியாதையும் கலந்து எந்த மன்னர் வந்து ஆட்சி செய்கின்றார்களோ அந்த நாடு வந்து சுபிட்சமா இருக்கும் அப்படின்ட்டு சொல்லிட்டு உடனே சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு யுதிஷ்டர் வந்து வர்றாரு. இல்ல இதுக்கு மேல இருக்கு, ஞானம் இருக்கு, அதை வந்து கேளு அப்படின்ட்டு வந்து அடுத்தது வந்து இறைவனை வழிபடு கரை சிறந்த ஞானம் என்ன அப்படின்றது கேளு அப்படின்னு போது அவர் வந்து கடைசி இந்த கேள்வி வந்து கேட்கும்போது பீஷ்மர் வந்து சிரிக்கிறாராம். நீ என்ன பண்ற அப்படின்னா, பாண்டவர்களா நீங்கெல்லாம் ரொம்ப வந்து கொடுத்து வச்சிருக்கீங்க. ஏன் அப்படின்னா, அந்த வைகுண்டத்திலேருந்து இறங்கி வந்த பகவான் வந்து உங்களோடயே கை கோர்த்து ஒரு ஃப்ரெண்டா இருக்காரோ இல்லையோ, அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து ரொம்ப கொடுத்து வச்சிருக்கீங்க, அவர் தான் வந்து பகவான் அப்படின்ட்டு பீஷ்மர் வந்து எல்லாருக்குமே இந்த யுதிஷ்டருக்கு வந்து சொல்றாரு. அப்பதான் வந்து யுதிஷ்டருக்கு வந்து தெரியும் அவர் வந்து பகவான் அப்படின்னு. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது கிருஷ்ணர் வந்து என்ன பண்றாரு, கிருஷ்ணர் வந்து புன்முறுவல் பூக்கும்போது இது மாதிரி இன்னும் இருக்கு, நான் சிறந்த ஞானம் என்னன்றது இருக்கு, அதை நீ வந்து சொல்லணும் அப்படின்ட்டு வந்து திருப்பி போய் கேளு அப்படின்ட்டு சொல்றாரு. இந்த மாதிரி 4-5 தடவை வந்து யுதிஷ்டர் போயிட்டு வர்றாரு. அப்ப வந்து கிருஷ்ணரும் வந்து கூடவே வர்றாரு. கூட வந்துட்டு அப்புறம் கிருஷ்ணர் வந்து ஒரு நமட்டு சிரிப்பு வந்து சிரிக்கிறாரு. அதை பார்த்த உடனே பீஷ்மர் வந்து சொல்றாராம், சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசதீஷம் மேகவர்ணம் சுபாங்கம்
லக்ஷ்மீகாந்தம் கமல நயனம் யோக வித்யான கம்யம் வந்தே விஷ்ணு பவபேஹரம் சர்வலோகே கணவத்தம். நீயே சர்வலோகத்துக்கு எஜமான, நீயே என்கிட்ட வந்து எப்படி அரசாட்சி புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ கேட்க சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை வந்து பாடுறாராம். சோ எதுக்கு அப்படின்னா அவருடைய குணங்கள் பத்தி அது எதை இந்த இடத்துல வந்து நான் சொன்னதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, பீஷ்மருடைய குணம் வந்து அவ்வளவு வந்து சிறப்பானது அப்படின்ட்டு வந்து சத்துவத்திலயும் இல்ல, சுத்த சத்துவத்துல வந்து அவங்க வந்து இருந்திருக்காரு. யாருக்குமே வந்து கெடுதலே நினைக்காத ஒரு ஆத்மா யாரு அப்படின்னா பீஷ்மர் தான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதனால்தான் அவர் வந்து நிமித்த மாத்திரை எந்த நம்ம நடக்கணும் அப்படின்ட்டு தன்னுடைய இறப்பு வந்து எந்த சமயத்துல நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யோகிக் பவர் வந்து அவர்கிட்ட வந்து இருக்கு. இந்த பீஷ்ம, அதனாலதான் அந்த ஏகாதசி பேர் வந்து பீஷ்ம ஏகாதசி அப்படின்னு. ஏகாதசினா அந்த மரணம் அடையணும் அப்படின்ட்டு வந்து அவர் வந்து ஃபீல் பண்றாரு. அது வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா யுதிஷ்டருக்கு வந்து அவர் வந்து அறிவுரை வந்து வழங்குகின்றார். கடைசியா வந்து இறக்கறதுக்கு முன்னாடி அவர் வந்து விஷ்ணு சாஸ்திரம் நம்ம சொல்லிட்டு பகவானை பார்த்துட்டு அவர் வந்து இஸ் ஒன் ஆஃப் த லக்கியஸ்ட் பர்சன். பகவான் வந்து முன்னாடி நின்றுட்டு இருக்காரு. அவரை பார்த்துட்டே வந்து பகவான் வந்து முன்னாடி நின்றாலே என்ன அப்படின்னா நம்மளுடைய பாவங்கள் அத்தனையும் கலைந்து நம்ம வந்து பகவானுடைய லோகத்திற்கு நம்ம செல்லக்கூடியதான் வந்து பகவான் முன்னிருந்து நம்ம இறக்குறது அப்படின்றது. பகவான் நம்ம வாய் விட்டு அவருடைய நாமத்தை சொல்லி இறக்குறதுன்றது வேற, பகவான். அதனால்தான் இவங்க எல்லாருமே விஜயர்கள், அதாவது இரண்யாட்சன் ஹிரண்யகசிபு எல்லாமே வந்து அவ்வளவு வந்து புண்ணியம் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா பகவான் கையாலே அவங்க வந்து இறந்திருக்காங்க. அவங்களுடைய பாவங்கள் அத்தனையும் வந்து களையப்பட்டது அப்படின்ட்டு அந்த பெயர்பட்ட வந்து குணம் வந்து பீஷ்மருக்கு வந்து இருந்தது அப்படின்ட்டு அந்த நாலேஜ் அதுதான் வந்து பவர் ஆஃப் நாலேஜ். இந்த பவர் பேங்க்ன்னு சொல்லுவாங்கல்ல, நாலேஜ் பவர் பேங்க் வந்து பீஷ்மரை வந்து இருந்திருந்தாரு. எப்படி வந்து நம்மளை வந்து விடுதலை ஆக்குறது அப்படின்றதையும் அவர் வந்து எடுத்து வந்து சொன்னாரு. அதுதான் வந்து இட் இஸ் அ ப்ராசஸ் ஆஃப் நாலேஜ். அப்புறம் வந்து கிருஷ்ணர் வந்து ஆப்ஜெக்ட் ஆஃப் நாலேஜ். நான் வந்து கடவுளை இறைவனை நான் வழிபடுவது இந்த உலகத்தில் தலை சிறந்த ஞானம் என்ன அப்படின்னு வந்து கேட்கிறாரு. அதுதான் வந்து பக்தி யோகத்தை பத்தி வந்து இவர் பீஷ்மர் வந்து யுதிஷ்டருக்கு வந்து சொல்றாரு. அதுதான் வந்து ஆப்ஜெக்ட் ஆஃப் நாலேஜ். கிருஷ்ணா ஆன்சர்ஸ் 1 and 2. அதாவது பிரகிருத்தினா என்ன, புருஷா என்ன, அதனுடைய யூனியன்னால என்ன நடக்கிறது அப்படின்றது ரெண்டுமே வந்து கலவைதான். வந்து இந்த அசைவன அசையாதவை எல்லாமே வந்து ரெண்டு இதனுடைய கலவை. இந்த உலகத்தில் தோன்றிருக்க அத்தனையுமே வந்து இந்த மூன்றோட கலவைதான் வந்து இருந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஞான சக்ஷுஷா, அதாவது இந்த விஷன் யார் வந்து இந்த மூன்றையும் வந்து மனதளவு நினைத்து அதுபடியே வழி நடத்துகின்றார்களோ அவங்களே வந்து பகவானிடம் சென்றடைவார்கள் அப்படின்ட்டு வந்து முடிக்கிறார். அப்புறம் வந்து 14வது அத்தியாயம். 14வது அத்தியாயத்துல வந்து 5 பிரிவுகளா வந்து பிரிச்சிருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்க அப்படின்னா 1-4 வந்து லிபரேஷன் அண்ட் கண்டிஷன் ஆஃப் த லிவிங் என்ஜின். எப்படி நம்ம வந்து விடுதலை அடையிறது, அதுக்கு என்னெல்லாம் கண்டிஷன், ஏன் வந்து அந்த உயிர் வழி வந்து கட்டுண்ட ஆத்மாவா இருந்துருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஏன் கட்டுண்ட ஆத்மாவா இருந்துருக்கு? மாயை. அதான் முக்குணங்கள் தான். அத பகவான் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் பிக்சரே அதுதான் நம்ம வந்து பார்த்தோம். 3 குணங்கள் வந்து 3 பெண்கள் வந்து இருக்காங்க. அதுக்கு மேலதான் வந்து பகவான் இருக்காரு. சோ அதுதான் வந்து நம்ம எல்லாருக்குமே எது கட்டுப்பட்டுருக்கோம் அப்படின்னா இந்த முக்குணங்கள் தான். அந்த முக்குணங்கள் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தினமே வந்து நமக்கு வந்து மாறி நாளைக்கு தினம் அந்த ஒரு நாளைக்கு வந்து காலையில எழுந்திருக்கும் போது நல்ல மூட்ல இருந்திருப்போம். மத்தியானம் வந்து வேலைக்கு போயிட்டு ஏதாவது வந்து பாஸ் ஏதாவது திட்டினாருன்னா நம்மளுக்கு வந்து ரஜோகுணம் வந்திருக்கும். கீழே சாயங்காலம் வரும்போது ரொம்ப டயர்ட் ஆயிடுவோம். காலையில நடந்த பேச்சு அப்புறம் வந்து ஆபீஸ்ல நடந்த பிரச்சனைகள் எல்லாமே சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, நேரம் வீட்டுக்கு வருவாங்க, தமோ குணத்துல வந்து இருப்பாங்க, என்ன சோம்பேறித்தனம் அப்படின்ட்டு. நேரம் வந்தோடனே எல்லாருமே வந்து எரிஞ்சு விழுந்து அப்புறம் வந்து தூங்க போயிடுது. இந்த முக்குணங்கள் வந்து நம்மள வந்து மாறி வந்துருக்கு. அதுதான் வந்து நம்மளை வந்து ஆட்டி படைக்கின்றது. அதுதான் வந்து நம்மள வந்து கண்டிஷன் பண்றது அப்படின்றது. நம்ம எப்பவுமே வந்து முக்குணங்களால வந்து இழுக்கப்படுகின்றோம் அப்படின்னு. அடுத்தது வந்து 5-9 வந்து டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் த மைண்டிங் ஆஃப் த பியூர் சோல் பை த 3 மூவ்மெண்ட்ஸ் ஆஃப் மெட்டீரியல். இந்த கட்டுண்ட ஆத்மாவா இல்லாம யார் வந்து தூய ஆத்மாவாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு வந்து எப்படி வந்து இந்த 3 விதமான குணங்கள் வந்து எப்படி அவங்க வந்து ஆட்டி படைக்கின்றது, பைண்ட் பண்றது அப்படின்றது. அடுத்தது வந்து ரெகக்னைசிங் த சுப்ரமசி மோட் வித்இன் அ பர்சன். எப்படி வந்து எந்த குணம் வந்து எந்தெந்த சமயத்துல ஆட்டுவிக்கிறது அப்படின்றது.
அடுத்தது வந்து ஆக்ஷன்ஸ் அண்ட் டெப்த் ஆஃப் த வித்தின் த 3 modes. ஸோ சத்துவகுணத்துல இருக்கக்கூடியவர்கள் எந்த மாதிரியான வேலைகள்லாம் வந்து செய்வாங்க, அவங்களோட இறப்பு எப்படி இருக்கும். ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவர்கள் எந்த மாதிரியான வேலைகள்லாம் வந்து செய்வாங்க, அவங்களுடைய இறப்பு எப்படி இருக்கும். அதே மாதிரி தமோ குணமாக இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருப்பார்கள், அப்புறம் அவங்களுடைய இறப்பு எப்படி இருக்கும் அப்படின்றது 14ல இருந்து 18 வந்து பார்க்கணும். அது வந்து 19ல இருந்து 20 வந்து டிரான்செண்டிங் த மோட்ஸ். அதாவது திடீர்னு வந்து சில பேர் வந்து நல்லவங்களா ஆயிடுவாங்க. நீங்க பார்த்துட்டு இது பண்ணிருப்பீங்க. அத்தனை நாள் வரைக்கும் அவங்க வந்து நாத்திக பத்தியே வந்து பேசிட்டு இருப்பாங்க. திடீர்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து கோவிலுக்கு போறது, அப்புறம் வந்து பிரசங்கம் பண்றது, அதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா ரஜோகுணத்துல இருக்கக்கூடிய ஈஸியா வந்து சத்துவகுணத்துல வந்து மாற முடியும். கொஞ்சம் வந்து அவங்க முயற்சி பண்ணினாங்க அப்படின்னு. தாமச குணத்துல இருந்து சாத்விக் குணத்துக்கு வரதுக்கு வந்து ரொம்பவே வந்து பிரயத்தனம் வந்து பண்ணணும். அதே மாதிரி ரஜோகுணத்துல இருந்து வந்து சத்தகுணத்துக்கு மாறினவங்க யாராவது சொல்ல முடியுமா? கண்ணதாசன். கண்ணதாசன் இல்ல, புரியுதுல? புராணத்துல வந்து வால்மீகியா மாதாஜி? வால்மீகி, கரெக்ட். வால்மீகி அவர் அப்படிதான். அவருக்கு வந்து ரஜோகுணம் தான் ஜாஸ்தியா இருந்தது. ஏன் அத ஒரே இது என்ன இது பண்ணணும், போகணும், எல்லாத்தையும் படத்தை அடிச்சு வழிப்பறி கொள்ளை எல்லாம் வந்து பண்ணாரு. வீட்டுக்கு போய் பணம் சேர்க்கணும் அப்படின்றதுல வந்து ரொம்ப தீவிரமா வந்து இருந்திருக்கு. அவர் வந்து ஈஸியா வந்து நாரதரோட இதனால முயற்சினால அவர் வந்து சுத்த சத்துவத்துக்கு வந்து மாறினாரு அப்படின்றது நிறைய பேர் வந்து இருந்திருக்காங்க. இங்க வந்து நம்ம இயற்கையோட முக்குணங்கள் பத்தி நம்ம வந்து பார்க்கிறோம். 3 குணங்கள் ஆனது என்ன அப்படின்னா சத்துவகுணம், ரஜோகுணம், சமோகுணம். சத்துவகுணம்ன்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா குட் அப்படின்றது சொல்றாங்க. அடுத்தது வந்து ரஜோகுணம். ரஜோகுணத்துல என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா எப்பவுமே வந்து ஒரு வெறித்தனம் இருந்துருக்கும். பணத்தை சேர்க்கணும், அப்புறம் வந்து இந்த பொறாமை, கோபம், அதெல்லாமே வந்து ரஜோகுணத்துல இருக்கும். தாமசை குணம்ன்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இந்த சோம்பேறித்தனம் வந்து கலந்து, எதுவுமே வந்து டக்குன்னு வந்து முயற்சி வந்து பண்ணவே மாட்டாங்க தாமச குணத்துல. எந்த மாதிரியா இருக்கக்கூடியவர்கள் வந்து எப்படி வந்து அவங்களுடைய வாழ்க்கையை வந்து எப்படி நடத்துறாங்க அப்படின்னா இங்க வந்து 14வது ஸ்லோகம், 14வது அத்தியாயம் 1வது ஸ்லோகம் பகவான் வந்து பேசுறாரு. இது நாலேஜ் கொடுக்குறாரு. என்ன நாலேஜ் அப்படின்னா இந்த எப்படி வந்து இந்த முனிவர்கள் இங்க நம்ம வந்து பாக்குறோம்ல, இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிமி சக்கரவர்த்தி அப்படின்ட்டு சொல்லுங்க. இது வந்து இந்த இதுல பீரியட்ல நடந்தது. என்ன பீரியடு? சத்தியயோகம். சத்தியயோகத்துல வந்து இதெல்லாம் நடந்தது. சத்தியயோகத்துல தான் வந்து எல்லாருமே வந்து ரொம்ப டாலா இருப்பாங்களாம். டால் அப்படின்னா லேடிஸே வந்து 12 அடி உயரமா அவ்வளவு வந்து இருந்துன்றது. இன்னைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா புரி ஜெகநாத் கோயில் கிட்ட ஒரு கோவில் இருக்கு. அங்க வந்து சத்தியயுகத்துல பிறந்த ரேவதி அப்படின்றவங்க வந்து பலராமருக்காக வெயிட் பண்ணிருந்தாங்க கல்யாணம் பண்ணி. பலராமர் என்ன சொல்லுவாரு, நீ சத்தியயுகத்துல பிறந்திருக்க, நான் ஒன்னா கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னா நான் இப்படிதான் வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. எப்ப நீ வந்து என்னோட சைஸ்க்கு வரையோ அப்ப நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். அவர் வந்து கை வைப்பாரு. அவரு ரேவதி மேல கை வைப்பாரு. கை வச்சு மாதிரி என்னோட சைஸ்க்கு வா, அப்ப நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு. 12 அடி உயரம் இந்த ரேவதி. அதுவும் வந்து யாரு அப்படின்னா அவன் அப்பானாலதான். அவன் அப்பா வந்து ரேவந்தும் அந்த பேரு என்ன பார்த்தா அவன் அப்பா. இப்ப என் பொண்ணு கல்யாணமே ஆக மாட்டேங்குது, பிரம்மாட்ட போய் கேட்டு வரேன்ட்டு போறாரு. நம்ம டைமும் பிரம்மா டைமும் வந்து வேற. அவருக்கு வந்து அப்புறம் தான் பிடிக்குது. கீழே இறங்கி வரும்போது பார்த்தா ஆஹா கால் அப்படி ஓடிபிடித்த இந்த இது துவாபர யுகம் வந்து கடைசியை வந்துட்டு அப்படின்ட்டு வந்து பாக்குறாங்க. அதான் வந்து பலராமர்னு நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு. இந்த மாதிரி இது நிமி சக்கரவர்த்தின்றவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சத்தியயுகத்துல வந்து இந்த பெனன்ஸ் வந்து ஜாஸ்தியா இருக்கும். அதுவும் இல்லாத உங்களுக்கு வந்து யாகங்கள் வந்து நிறைய வந்து நடத்துவாங்க. யாகங்கள் நிறைய நடக்கிற இடத்துல வந்து யார் வருவாங்க அப்படின்னா ரிஷிகள், சப்த ரிஷிகளும் வந்து வருவாங்க அப்படின்றது சொல்லுவாங்க. சப்த ரிஷி இதுல ரிஷிலோகத்துல அந்த
உச்சி மண்டலத்துல இருக்கக்கூடிய அத்தனை ரிஷிகளும் வந்து வாழ்த்துட்டு போவாங்களாம். அதுதான் அந்த ஹோமம் பண்றதுக்கான யஜ்ஞம் பண்றதுக்கான ஒரு பூரணத்தம் கிடைக்கும். ஸோ எப்படி இந்த இவங்கெல்லாம் இந்த ரிஷிகள்லாம் எப்படி அவங்க பர்ஃபெக்டா ஆனாங்க அப்படின்ற அந்த நாலேஜ் நான் பகவான் சொல்றாரு, அர்ஜுனா நான் உனக்கு அந்த நாலேஜ் அந்த ஞானத்தை உனக்கு நான் வழங்க இருக்கின்றேன் அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவானோ வாச்சா பரம் பூயः பிரவக்ஷ்யாமி ஞானானாம் ஞான உத்தமம் யத் ஞாத்வா முனையத் சர்வே பரம் சித்திம் இதோ கதஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எல்லா ஞானங்களிலும் உயர்ந்ததாக இந்த பரம ஞானத்தை நான் உனக்கு மீண்டும் கூறுகிறேன். இதனை அறிந்த முனிவர்கள் அனைவரும் தெய்வீகமான பக்குவ நிலையை அடைந்துள்ளனர். கிருஷ்ணர் 7ஆம் அத்தியாயத்திலையும் 12வது அத்தியாயத்திலையும் இறுதி வரை பூரண உண்மையான பரமபுருஷ பகவானை பற்றி விரிவாக வெளிப்படும். தற்போது அர்ஜுனனுக்கு மேலும் அறிகுறி கொடுப்பாரு. இதுல இருந்து பக்தி யோகத்திலேயே ஆல்ரெடி இந்த ஞானத்தை அவர் கொடுத்திருக்காரு, மீண்டும் அவர் கொடுத்தாரு. தற்போது அர்ஜுனனுக்கு மேலும் அறிகுறி கொடுக்கின்றார் பகவான். தத்துவ அனுமானத்தின் மூலமாக ஒருவன் இந்த அத்தியாயத்தை புரிந்து கொண்டால் அவன் பக்தி தொண்டை புரிந்து கொள்ளும் நிலைக்கு வந்தடைவார். 13ஆம் அத்தியாயத்துல பணிவுடன் ஞானத்தை வளர்ப்பதன் மூலம் பௌதிக பந்தத்திலிருந்து விடுதலை பெறலாம் என்பதை மிக தெளிவாக விளக்கம். குணங்களுடன் இவன் கொண்டுள்ள தொடர்பே காரணம் என்பது தற்போது விளக்கம். இங்க இந்த அத்தியாயத்துல முக்குணங்கள் பத்தி விளக்கம், எப்படி இந்த முக்குணங்கள் பந்தப்படுத்துகின்றது அப்படின்னு. இதற்கு முந்த அத்தியாயங்களில் வழங்கப்பட்ட ஞானத்தை விட உயர்ந்ததாக முழுமுதற் கடவுளால் அறிவிக்கப்பட்டது. இந்த ஞானத்தை புரிந்து கொண்டதால் பற்பல முனிவர்களும் பக்குவத்தை அடைந்து ஆன்மீக உலகத்திற்கு மாற்றம் அடைந்துள்ளனர் அப்படின்றது. இந்த 14ஆம் அத்தியாயத்தை புரிந்து கொள்ளுவன் பக்குவ நிலையை அடைவான் என்று எதிர்பார்க்கப்பட்டது. பகவான் சொல்றாரு, இந்த நான் கொடுக்கக்கூடிய முக்குணங்கள் பந்தத்தினால அந்த பந்தத்தை எப்படி நம்ம அறுத்தறியது அப்படின்னு பகவான் இங்க சொல்றாரு. ஆல்ரெடி முனிவர்கள் எல்லாமே அறுத்தறிஞ்சதுனால அவங்க ஆன்மீக உலகத்துக்கு டிரான்ஸ்பர் ஆயிடுது. சோ நீயும் இந்த இதுலயே இருந்த அப்படின்னா உனக்கு லிபரேஷன் அப்படின்றது உனக்கு கிடைக்காது அப்படின்ட்டு சொல்றாரு. அதனால நான் உனக்கு இருக்கக்கூடிய பெஸ்ட் நாலேஜ் உனக்கு தரேன் அப்படின்றது ஞானம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதம் ஞானம் உபாஸ்ரித்ய மம சாதர்மியம் ஆகதாக சர்கே வி நோபஜாயந்தே பிரளயே ந தந்தி ச. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, இது லிபரேஷன், அதாவது முக்தி எப்படி அடையிறது. முக்தி அடையிறது அப்படின்னா பகவானுடைய லோகத்துக்கு எப்படி போறது, பகவான் லோகத்துக்கு போறதா இருந்தா எப்படி பண்றது அப்படின்றது. எப்படி எப்படின்னா அந்த பகவான் லோகத்து நம்ம இங்கெல்லாம் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம இஸ்கான் இது கிருஷ்ண உணர்வுல இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணுவாங்க, தினம் சாண்டிங் பண்ணுவாங்க, கீர்த்தனம் பண்ணுவாங்க, அப்புறம் போய் எல்லார் இடத்துலயும் ப்ரீச்சிங் பண்ணுவாங்க. இது என்னெல்லாம் பண்றோமோ அதேதான் அங்க போய் பண்ணணும். ஒன்னே ஒண்ணு மாத்திரம் தான் பண்ண முடியாது. சில பேர் இங்க சர்வீஸ் பண்றாங்கல்ல, கோவில்ல பெருக்கிறது, அப்புறம் மாலை கட்டுறது, அப்புறம் பகவானுக்கு பிரசாதம் பண்றது, சமையல் ரூம்ல போய் பிரசாதம் பண்றது, எல்லாமே நேர்ல ஆன்மீக உலகத்தில் கூட பண்ணலாம். ஒன்னே ஒண்ணுதான் பண்ண முடியாது. என்ன அப்படின்னா, என்ன பண்ண முடியாது, அங்க போயிட்டு பகவானுக்கு பிரசாதம் பண்ணலாம், கீர்த்தன் பண்ணலாம், அப்புறம் ப்ரீச்சிங் பண்ணலாம். இது நம்ம அங்க போய் பண்ண முடியாது. அபிஷேக ஆராதனை அந்த மாதிரி இல்ல, குருக்கள் அதெல்லாமே இருக்கு, அதெல்லாமே இருக்கு. அங்க போய் என்ன பண்ண முடியாது அப்படின்னா, ப்ரீச்சிங் மாத்திரம் பண்ண முடியாது. அடுத்தவங்களுக்கு போய் பகவானுடைய இதுதான் பிரசங்கம் பண்ற வேலை இருக்காது. ஆமா, ஏன் அப்படின்னா அங்கேயே பகவான் இருக்காரு. நான் இந்த இடத்துக்கே வந்துட்டேன்னு திருப்பி என்ன பிரசங்கம்ன்ற மாதிரி. அதனால அங்க சமைக்க தெரியும் அப்படின்னா நீங்க அங்க கூட போய் சமைக்கலாம். ஆனா அங்க உங்களை விட மாட்டாங்க. ஏன் விட மாட்டாங்க அப்படின்னா, அங்க ஆல்ரெடி முன்னாடி இருக்கவங்க எல்லாம் எக்ஸ்பர்ட் இருக்காங்க. அதனால நம்மள விட மாட்டாங்க.
கட்டுறவங்க அப்படின்னா பூ கட்டுறதுக்கு கூட பூவெல்லாம் வந்து பறிச்சு கொண்டு போகலாம். அப்புறம் வந்து பூஜைக்கு அந்த இது வந்து அதையும் வந்து நம்ம வந்து அந்த மாதிரி எல்லாம் வந்து பண்ணலாம். கீர்த்தன் வந்து பண்ணலாம், டான்ஸ் வந்து ஆடலாம், அதெல்லாமே வந்து நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்றது. இதான் வந்து ஆன்மீக உலகத்துக்கும் நம்ம எல்லாமே என்னெல்லாம் பண்றோமோ அதை அத்தனையும் அங்கே போய் பண்ணலாம். ஆனா இது மாத்திரம் நம்ம வந்து அங்க பண்ண முடியாது. இந்த ஞானத்தில் நிலை பெறுவதால் ஒருவன் என்னை போன்ற தெய்வீக இயற்கையை அடையும். அதனால்தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அருமவாதிகள் கூட, ஆமா, அவங்க எல்லாம் வந்து பகவானோட ஒன்றாக கலக்க வேண்டும் அப்படின்றதுதான் நினைப்பாங்க. ஒன்றாக கலக்க வேண்டும், அதெல்லாம் வந்து பிரயோஜனம். அதுதான் வந்து லீஸ்ட் லிபரேஷனே வந்து சொல்றாரு. அதான் வந்து ரொம்பவே லோவஸ்ட் லிபரேஷன் என்ன அப்படின்னா பகவானோட ஒன்று கலப்பது. பகவானோட ஒன்று கலப்பதுனால நம்மளுக்கு அவருக்கு வந்து சர்வீஸ் எல்லாம் நம்ம எதுவுமே வந்து பண்ண முடியாது. எல்லாருமே வந்து விரும்பக்கூடியது என்ன அப்படின்னா மற்ற 5 விதமான முக்திகள் இருக்கு. அதுல வந்து கடைசி முக்தி தான் வந்து சாயுஜ்ய முக்தி அப்படின்னு. அதை வந்து நிறைய பேர் வந்து விரும்ப மாட்டாங்க, பக்தர்கள் வந்து விரும்ப மாட்டாங்க. பகவானுக்கு வந்து சேவை பண்ணணும் அப்படின்றத பக்தர்கள் வந்து விரும்பக்கூடியது. மற்ற 4 பக்தியும் வந்து அந்த பகவானுக்கு வந்து சேவை பண்ணக்கூடியது. இயற்கை பகவானோட அவருடைய ஆன்மீக உலகத்துக்கு நம்ம அடைய முடியும். பகவானை வந்து நித்தியம் வந்து நாம வந்து சேவை பண்ணலாம் அப்படின்றது சொல்றாங்க. இவ்வாறு நிலை பெற்ற பின் அவன் படைப்பின் போது இறப்பதோ பிரளயத்தின் தொல்லையோ கிடைக்கும். பகவான் சொல்றாரு, நீ வந்து அங்க வந்துட்ட அப்படின்னா ஆன்மீக உலகத்துக்கு வந்தாச்சு அப்படின்னா நீ திரும்பி பிறக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இது மாதிரி நிறைய லோட் ஆயிடுது பூமிக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரளயம் வந்து பண்றது அதெல்லாம் வந்து இருக்கவே இருக்காது. அதனால அதனால நீ வந்து இறக்குறதோ அது வந்து இருக்காது அப்படின்ட்டு பகவான் வந்து பக்குவமான தெய்வீக ஞானத்தை பெற்ற பிறகு ஒருவன் தன்மையில் பரமபுருஷ பகவானுக்கு சமமான நிலையை அடைகின்றார். பிறப்பு இறப்பின் சுழற்சியிலிருந்து விடுதலை பெறுகிறார். இருப்பினும் ஜீவாத்மா என்னும் தனது தனித்தன்மையை அவன் இழப்பதில்லை. வேத இலக்கியிலிருந்து புரிந்து கொள்வது யாரெனில் ஆன்மீக வழியில் தெய்வீக லோகங்களை அடைந்த முக்தி பெற்ற ஆத்மாக்கள் முழுமுதற் கடவுளின் திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபட்ட வண்ணம் எப்போதும் அவருடைய தாமரை திருவடிகளை தரிசித்துக் கொண்டு உள்ளனர். எனவே இதுதான் வந்து முக்திக்கு உண்டான வழி. அவரோட கலக்கத்தினால வந்து ஒண்ணுமே இல்லை. அவருடைய தாமரை பாதங்கள் அதான் வந்து இவங்க குந்தி தேவி வந்து சொல்றாங்க, நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நம பங்கஜாங்கிரினே அங்கிருதே. பகவானுடைய இதை வந்து பாக்குறாங்க தெய்வீ. பங்கஜம் அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து தாமரை, எல்லாமே வந்து தாமரை. பகவான் வந்து அவருடைய கண்கள் வந்து தாமரை போல இருக்கு. கண்ணுக்கும் காதுக்கும் வந்து சண்டை வருது. பகவானுடைய கண்ணுக்கும் காதுக்கும் 2 பேரும் வந்து சண்டை போட்டுக்கிறாங்க, கண்ணும் காதும். நீ வந்து ஆனா எனக்கு வந்து நிறைய இடம் வேணும், காது கேட்க சொல்றது எனக்கு நிறைய இடம் வேணும், அதனால வந்து எனக்கு வந்து நிறைய இடம் கொடு, நான் வந்து நிறைய வந்து கேட்கணும், கீர்த்தனங்கள்லாம் நிறைய கேட்கணும், அதனால எனக்கு தான் வந்து நிறைய இடம் அப்படின்ட்டு வந்து காது சொன்னதான். அப்ப வந்து கண்ணு சொல்றது இல்ல இல்ல நான் எல்லா இடத்தையும் நான் வந்து பார்க்கணும் அப்படின்ட்டு வந்து கண்ணு வந்து சொல்றது. அதனால 2த்துக்குமே வந்து ஈக்குவலா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பகவானுக்கு வந்து தாமரை போன்ற கண்கள் இது வரைக்கும் வந்து கண்ணு இருக்காரு. விருந்தாவனத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்படிதான் இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி போயிருக்கேன், அவ்வளவு நோட் பண்ணவே இல்லை. கிட்டத்தட்ட வந்து 30 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து போயிருக்கேன், அவ்வளவு எல்லாம் நோட் பண்ணிடுறது கிடையாது. அது ஞாபகம் கூட இல்லை எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம். இப்போ பகவானுக்கு வந்து தாமரை போன்ற இது வரைக்கும் வந்து காது வரைக்கும் வந்து கண்ணு இருக்குமா. அந்த கண்கள் வந்து அப்பேற்பட்ட கண்கள், தாமரை போன்ற கண்கள். அவருடைய அழகை ரசிக்கிறதுக்கு எல்லாரும் அப்படியே உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரியான முக்தி வந்து கிடைக்கிறது ரொம்பவே வந்து கஷ்டம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. பக்தி வாழ்வு, அதாவது அங்குள்ள ஆன்மீக சூழ்நிலை பக்தி வாழ்வு என்று கூறப்படுகின்றது. பகவானுடைய லோகத்துல களங்கமற்றதாக கூறப்படும் அச்சூழ்நிலையில் ஒருவன் பரமபுருஷனுடன் குணத்தின் அடிப்படையில் சமமாக அத்தகைய ஞானத்தை பெற அனைத்து ஆன்மீக குணங்களையும் விருத்தி செய்து கொள்வது அவசியம். இவ்வாறு ஆன்மீக குணங்களை வளர்ப்பவன் ஜட உலகின் படைப்பினாலோ அழிவினாலோ பாதிக்கப்படுவதில்லை. அந்த ஆன்மீக உலகத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னா அந்த மாதிரியான குணங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு வந்து இதுலதான் வந்து அந்த ட்ரையாங்கிள் வந்து வரும். இன்னும் வந்து என்ன அப்படின்னா பகவான் வந்து அந்த இது ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவர்களை வந்து கர்மிகள் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா
இந்த சத்துவகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து அப்படின்னா பகவானை வந்து வணங்குவார்கள். ஆனா யார் வந்து பகவானை ரீச் பண்ணுவாங்க அப்படின்னா சுத்த சத்துவ ஞானிகள் அப்படின்றது அதான் இங்கே வந்து இதுல வந்து வெளிக்காது. இதுல வந்து அண்டர்ஸ்டாண்டிங் சாப்டர் ஹெல்ப் ஒன் டு அட்டைன் லிபரேஷன் அண்ட் டிரான்சென்டென்டல் நேச்சர் லைக் கிருஷ்ணா, knowing which all the sages have attained the supreme. இதுதான் வந்து இது வந்து குளோரிபிகேஷன் ஆஃப் நாலேஜ் அப்படின்னா என்ன, நான் என்ன சொல்ல போறேனோ அதை பத்தி பகவான் வந்து விவரமா வந்து சொல்றேன். அதை வந்து உயர்த்தி சொல்றேன். பேச்சில் தான் வந்து ரொம்ப முக்கியமானது. பேச்சு பேசணும் அப்படின்னா எப்படி வந்து உயர்த்தி பேசுறது, சிம்பிளான விஷயம். இப்ப வந்து ஒருத்தருக்கே உடம்பு சரியில்லை அப்படின்னா பக்கத்து வீட்டுல எல்லாருமே வந்து பார்ப்பாங்க. ஒருத்தர் வந்து பார்க்கல அப்படின்னா அவரு வந்து வருவாரு. யூஸ்வலா ஏன் பார்க்கவே இல்லை, என்ன வந்து இந்த மாதிரி பைபாஸ் சர்ஜரி வேற இருக்கே அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். 2 மாசம் 3 மாசம் கழிச்சு ஒரு வந்து வெளியில வரும்போது அந்த ஒரு 3-4வது வீட்டுல இருக்கக்கூடியவர் வந்து என்னங்க என்னாச்சு உங்களுக்கு, என்னமோ கேள்விப்பட்டேன் நானு அப்படின்னு. இவர் வந்து சொல்றாரு, ஆமாங்க இது மாதிரி ஆச்சு. ஐயோ ரொம்ப ஜாகிரதையா இருங்க, இது வந்து திருப்பி வரும் அப்படின்னு. டாக்டர் வந்து வராது, இல்லைங்க வருங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அப்பதான் அவரு நினைக்கிறானா, இவர் வந்து 2-3 மாசத்துக்கு முன்னாடி என்னை பார்க்காத இருக்கிறதே நல்லது, பார்த்திருந்தாரு அப்படின்னா அப்பவே நான் வந்து இத்தனை எனக்கு நான் போன இடத்துல ஃபுல்லா முளைச்சிருப்போம் அப்படின்றது சொல்லி. அதனால ஒருத்தர் வந்து எப்படி பேசணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ யாராவது வந்து ஐசியூ யூனிட்ல இருக்காரு, தாத்தாக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, அவங்க டாக்டர் கூப்பிட்டு சொல்லிட்டாங்க இன்னும் 2 நாள் தான் இருப்பாரு அப்படின்ட்டு வந்து பசங்க பேரங்கிட்ட எல்லாம் வந்து சொல்லிட்டாரு. தாத்தா கேட்கிறாரு, என்ன டாக்டர் என்ன சொன்னாரு? இல்ல தாத்தா அவங்கள வந்து நாளைக்கே வந்து வீட்டுக்கு கூட்டின்னு போகலான்னு சொன்னாரு. அவ்வளவு வந்து நீங்க நல்ல முன்னேறின்னு வந்துட்டு இருக்கீங்க, உங்க உடல் ரொம்ப நல்ல ஆரோக்கியமா இருக்கு அப்படின்ட்டு டாக்டர் சொல்லியிருக்காரு அப்படின்னு. இதோ இல்ல ஆரோக்கியம் இல்லை அப்படின்னாங்களோ அவங்களுக்கு வந்து மனசு வந்து ஆறுதல் வந்து சொல்றதுக்கு ஆரோக்கியமா இருக்கேன்னு சொல்றதுதான் வந்து இதமாக பேசுவது அப்படின்ட்டு வந்து பேச்சுதான் வந்து எல்லாத்தையுமே வந்து அந்த பேச்சுதான் வந்து நம்மளுடைய இதை வந்து குணத்தை வந்து வெளிப்படுத்தும். அவர் வந்து பொறாமையாக இருக்கக்கூடிய ரஜகுணத்தில் இருக்க கூட பொறாமையாக, நீயா இந்த மாதிரி வந்துட்டா உனக்கு போச்சு, அப்புறம் இன்னும் 2 மாசமா 3 மாசமா தான் இருப்பா, அதுக்குள்ள உனக்கு என்னெல்லாம் தேவையோ அதை எல்லாத்தையும் பார்த்துருந்தது அப்படின்றது சொன்னான்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் 2 மாசம் இருக்கக்கூடிய இன்னைக்கே கிளம்பிடுவோம். அந்த மாதிரி வந்து நம்ம பேச்சு வந்து இருக்கக்கூடும். हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। मम योनिर्महत् ब्रह्म तस्मिन् गर्भं ददाम्यहं संभव सर्वभूतानां ततो भवति भारत। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। பரதனின் மைந்தனே, பிரம்மன் எனப்படும் மொத்த ஜட வஸ்துக்களும் ஒரு கருவறையாகும். பிரம்மாவோடது வந்து ஒரு கருவறை, எல்லா கருவும் வந்து அங்கதான் இருந்தது. அந்த பிரம்மனை கருவறை செய்து அனைத்து ஜீவாத்மாக்களின் பிறப்பினையும் நானே சாத்தியமாக்கிட்டேன். சோ பிரம்மா வந்து கருவுற்று அந்த இதெல்லாம் வந்து என்ன ஆகுது அப்படின்னா எல்லாமே வந்து இதுவா வந்து வெளியில வருது, உயிர் வழிகளா வந்து வெளியில வருது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இதுல வந்து கொடுத்திருக்கிறதே இருக்கு. அவன் வந்து இல்ல இந்த டோட்டலா இருக்கக்கூடிய இந்த ஜட சக்தி, அதாவது இந்த ஜட பூலோகம் அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரம்மா. அதுதான் வந்து பிரம்மா தான் வந்து அனைத்து பிறப்புகளும் அவர் தான் வந்து மூலம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதனாலதான் அது வந்து பிரம்மபூதா அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க, பிரம்மபூதா. சோ அந்த பிரம்மபூதாவுக்கு என்ன பண்றாரு, எல்லா கருக்களும் அவர்கிட்ட வந்து கொண்டு வச்சிருக்காரு. அப்பதான் வந்து அவர் என்ன பண்றாரு, ஒரு கருவா உற்பத்தி ஆகி என்ன பண்றாரு, ஒரு ஆத்மாவையா வந்து ஒரு இதை வந்து கருவறை செய்து அந்த இடத்துல வந்து அந்த ஆத்மா வந்து அவருக்கு வந்து இனிஷியலா வந்து அவருக்கு வந்து நிறைய வந்து பசங்கள்லாம் வந்து இருக்காங்க, நிறைய குமாரர்கள் இருக்காங்க, பிரஜாபதிகள் இருக்காங்க, ரிஷிகள், முனிவர்கள், அந்த கஷ்யப முனிவர்கள் எல்லாமே வந்து கர்தமா முனிவர், இவங்க எல்லாருமே வந்து பிரம்மாவுடைய அதுதான் இங்க வந்து சொல்றாரு. அதனால என்ன பண்றாங்க, அந்த ரிஷிகள் எல்லாருமே வந்து மூலம். எதுக்கு மூலம் அப்படின்னா உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை உயிர் வாழிகளும் வழியாடுறதுக்கு வந்து இவர்கள் தான் வந்து மூலம் அப்படின்ட்டு வருது. அந்த கஷ்யப முனிவர் தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து திதி அதிதி அப்படின்ற 2 பெண்களை வந்து அவர் வந்து நடக்கிறாரு. திதி அப்படின்றவங்க வந்து தைத்தியர்கள். அடுத்தது வந்து தேவர்கள், அவங்கள வந்து அவங்களுடைய அம்மாவா இருக்காங்க. அதிதி வந்து பாத்தீங்க அப்படின்னா அசுரர்களுடைய அம்மாவா வந்து, அதுவும் வந்து குணங்கள் பொறுத்துதான்.
சோ அதித்தி வந்து பாத்தீங்கன்னா, திதி வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து சாத்விக்க இருக்கக்கூடியவர்கள். அதித்தி வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து மூர்க்கத்தனமான குணம் இருக்கு, பொறாமை அதெல்லாம் வந்து. சோ அவங்களுடைய இதனாலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 2 இரண்யாக்ஷன் இரண்யகசிபு வந்து பிறந்தாங்க. அவங்களுடைய பிறப்புகள் அத்தனையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அசுரர்கள் தான். ஸோ ஏன் அப்படின்னா அந்த அதித்தியோட குணம் வந்து அந்த மாதிரியான குணத்தினால பசங்கள் எல்லாமும் அந்த மாதிரி ஆறாங்க அப்படின்றது சொல்றாங்க. தகாத வேளையில நம்ம வந்து உறவு கொள்ளும் போது இந்த மாதிரியான பிறப்புகள் வந்து நடக்கும் அப்படின்ட்டு கஷ்யப முனி வந்து வான் பண்றாரு. ஆனா அவ வந்து கேட்கல. ஏன் அப்படின்னா அந்த இது குணம் வந்து அந்த ஆட்டி படைக்கின்றது அப்படின்னு. அதுதான் இங்க வந்து நான்காம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சர்வயோனிஷு கௌந்தேய முத்தய சம்பவந்தியாஹ தாசாம் பிரம்ம மஹத் யோனிரஹம் பீஜப்ரதஹ பிதா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து முந்தைய ஸ்லோகத்துல வந்து மகா தத்துவத்தை பத்தி வந்து நம்ம விளக்குறாங்க. மகத்தத்துவம் அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா மொத்த ஜட வஸ்துக்கள், அதாவது எல்லா இந்த கருவு சொல்றோம் இல்லையா, அந்த கருவுகள் அத்தனையும் சேர்ந்துதான் வந்து மகா தத்துவம் அப்படின்னு. அதுல வந்து அந்த விதைகளை வந்து பிரம்மா வந்து என்ன பண்றாரு, உயிர்வாழிகளின் விதையை கொண்டு பரமபுருஷ பகவான் வந்து கருவுரை செய்கிறார். அதுதான் வந்து நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் தொடங்கக்கூடிய 24 மூலக்கூறுகள் வந்து ஜடசக்தியாகும் அப்படின்னு பகவான் வந்து 8வது அத்தியாயத்துல அவர் வந்து சொல்றாரு. 4வது ஸ்லோகத்துல அவர் வந்து இந்த மாதிரி மனம், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் மற்றும் மனம், புத்தி, அகங்காரம் 8ம் சேர்ந்த கலவையே வந்து என்னுடைய உயர் சக்தியானது தாழ் சக்தியாக இந்த பூலோகத்தில் வந்து பெறப்படுகின்றது அப்படின்ட்டு வந்து 24 மூலக்கூறுகள் அனைத்தும் ஜடசக்தியாக இவை இணைந்து மகத் பிரம்மா என்று பிரம்மன், பெரும் பிரம்மன் என்று அறியப்படுகிறது. இது வந்து எப்படி வந்து தேள் வந்து சொல்றாங்க இல்லையா, தேள் வந்து தனது முட்டைகளை இருந்து அரிசி குயில்ல தான் வந்து வச்சிருக்குமா. அரிசியிலிருந்து தேள் பிறந்ததாகவும் சில சமயங்கள் கூறப்படுகின்றது. தன்னோட முட்டையெல்லாம் வந்து தேள் வந்து எங்க வச்சிருக்கோம், அரிசி மூட்டையில தான் வந்து அந்த தேள் வச்சிருக்கோம். சாதாரணமா பார்க்கக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்க, அரிசியில இருந்தா வந்து தேள்லாம் வந்திருக்கு. அப்படி கிடையாது, அந்த முட்டையெல்லாம் அதுல வச்சிருக்கிறதுனால அங்க இருந்து வந்தது அப்படின்றது நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. இது 4வதுல வந்து சொல்றாரு, குந்தியின் மைந்தனே, எல்லா உயிரினங்களும் இவ்வுலகில் பிறப்பினால் சாத்தியமாக்கப்படுகின்றன. மேலும் நானே விதை அளிக்கும் தந்தை என்பதும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். எல்லா உயிரினங்களுக்கும் இவ்வுலகில் பிறப்பினால் சாத்தியமாக்கப்படுகின்றன. என்ன பிறப்பினால் சாத்தியமாக்கப்படுகின்றது அப்படின்றது சொன்னா, மேட் பாசிபிள் பை தி பர்த் ஆஃப் திஸ் மெட்டீரியல். இந்த உயிரினங்கள்லாம் வந்து என்னவா இருக்கணும் அப்படின்ட்டு வந்து நல்ல ஆசைப்படும். அதனால்தான் வந்து இந்த ஜடபூமியில வந்து அந்த ஆசைப்படுறதுனால்தான் அந்த ஜடபூமிக்கு வந்து அவங்க வந்து அனுப்புறாங்க. எல்லாருமே வந்து ஆன்மீக உலகத்துல இருந்தவர்களா இல்ல ஆசைப்படுறதுனால அவங்க எல்லாருமே வந்து இந்த ஜடபூமிக்கு வந்து அங்கேயும் வந்து என்ன சொல்றாரு பகவான் அப்படின்னா, நான் தான் விதையளிக்கக்கூடிய தந்தை. அதுதான் வந்து புருஷா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. புருஷா பிரகிருதி 2ம் நிறைந்த கலவைதான் வந்து இந்த உயிர்வாழிகள் அப்படின்ட்டு வந்து உயிர்வாழிகள் மாத்திரம் இல்லாம இந்த அசைவன அசையாதவை எல்லாமே அப்படின்னு. புருஷத்துமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரே எல்லா உயிர்வாழிகளுக்கும் உண்மையான தந்தை என்பது இந்த ஸ்லோகத்தின் மூலம் பொதுவாக விளக்கப்படும். ஜட இயற்கையும் ஆன்மீக இயற்கையும் சேர்ந்த செயற்கையே உயிர்வாழிகள். இவர்கள் இந்த கிரகத்தில் மட்டுமின்றி எல்லா கிரகங்களிலும் பிரம்மதேவர் வசிக்கும் மிக உயர்ந்த கிரகத்திலும் கூட காணப்படுகின்றார். உயிர்வாழிகள் எங்கும் இருக்கின்றன. நிலத்திலும் இருக்கின்றன, நீரும் இருக்கின்றன, நெருப்பிலும் இருக்கின்றன. இவை அனைத்தும் ஜட இயற்கை என்னும் தாயினால் கிருஷ்ணருடைய விதை அளிக்கும் முறையினாலும் தோன்றுகின்றன. ஜட உலகத்திலே கருத்தரிக்கப்படும் உயிர்வாழிகள் தங்களது முந்தைய கர்மாக்களுக்கு ஏற்ப படைப்பின் போது பல்வேறு வடிவங்களை வடிவங்களில் வெளிவருகின்றன. இங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம நினைச்சுட்டு இருக்கோம் நம்மளோட கிரகத்துலதான் வந்து உயிரினங்கள்லாம் வந்து இருக்கு அப்படின்றது வந்து கிடையாது. எல்லா கிரகத்திலயும் வந்து உயிரினங்கள் இப்போ வந்து நிலவுல இருக்கு. அப்புறம் வந்து ஈவன் நம்ம சொல்றோம் இல்லையா சூரிய கிரகம் அப்படின்னு, சூரிய கிரகத்துல கூட உயிரினங்கள் வந்து இருக்கு.
மாதிரி 14 லோகத்துல எல்லா லோகத்திலயும் வந்து உயிரினங்கள் வந்து அதுதான் அந்தந்த தகுந்த மாதிரி. அதே மாதிரி மற்ற கிரகங்கள் நம்மளோடத வந்து பால்வழி அண்டம், அந்த பால்வழி அண்டத்துல மாத்திரம் வந்து மக்கள் மாத்திரம் இல்லை, மற்ற அண்டத்துல எல்லாம் கூட இது கிரகங்கள் இருக்கு. அந்த கிரகத்துல எல்லாம் கூட உங்களுக்கு வந்து உயிரினங்கள் வந்து இருந்துட்டு இருக்கு அப்படின்றது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மேல இருக்கக்கூடிய லோகங்கள், மேல இருக்கக்கூடிய லோகங்கள் வந்து நம்மளோட என்னன்னா பூலோகம் உவர்லோகம் அப்படின்னு சொல்றது. அடுத்தது வந்து தபலோகம். அப்புறம் வந்து இவங்கெல்லாம் சொர்க்க லோகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா விதமான அப்சரஸ்கள், அப்புறம் வந்து இவங்க எல்லாருமே வந்து பாடகர்கள், அவங்க எல்லாமே வந்து இருந்துருக்காங்க. அவங்க எல்லாமே வந்து உயிர் வழிகள். அவங்க வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்றதே வந்து சொல்லுவாங்க. இங்க இருக்கிறத விட அங்க இருக்கக்கூடியவர்கள் வந்து மிகவும் அழகாகவும் இருப்பார்கள். புத்தியும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து நான் இங்க ஜட உலகத்துல இருக்க மாதிரி அந்த மாதிரியான குணங்கள் வந்து ஜாஸ்தி வந்து இருக்காது. அங்கேயும் வந்து சண்டை எல்லாம் நடக்கும். இப்ப தேவலோகத்திலயும் வந்து சண்டைகள் வந்து நடக்கும். ஆசிரியர்களுக்கும் தேவர்களுக்கும் வந்து சண்டை வந்து நடக்கதான் நடக்கும். பட் இருந்தாலும் இங்கேக்கும் அங்கேக்கும் டிஃபரன்சஸ் வந்து நிறைய இருக்கு அப்படின்றது. இந்த ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவர்கள் மீண்டும் மீண்டும் வந்து பூலோகத்துல வந்து பெறப்படுப்பார்கள் அப்படின்றது வந்து பகவான் வந்து சொல்றார். இதான் வந்து மகா தத்துவம் அப்படின்னா காரணா இருப்பார், பிரஜா இருப்பார், காரணா இருக்கும் பிரம்மஜோதி. கிருஷ்ண மாதாஜி அடுத்தது படிக்கட்டுமா பாத்து? படிக்கும். இதெல்லாம் தான் அங்க இதுல நம்ம வந்து 8வது அத்தியாயத்துல என்ன வந்து பார்த்தோம். இது எக்ஸ்பிளைன் பண்ணுங்க மாதாஜி. கோலோகாட்சி மகா தத்துவம் அப்படின்ட்டு வந்து இருக்கு. மகா தத்துவம்ன்றது வந்து மகா தத்துவம்ன்றது வந்து நம்மளுடைய துர்கா தான் வந்து அதுக்கு ஏற்றவர் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. மாயை வந்து இருக்கக்கூடிய இடம் வந்து மகா தத்துவம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த பிரஜாரிவை தாண்டி இதுக்கு என்ன சொல்ல வைகுண்டத்துக்கு அங்கேயும் வந்து மாயை வந்து இருக்கு. அது வந்து யோக மாயா அப்படின்றது. மகா தத்துவத்தை இருக்கக்கூடியவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே வந்து தேவர்களை வந்து ஏன் வணங்குகின்றோம் அப்படின்னா இந்த பூலோகத்துல நம்ம வந்து காலம் கழிக்கணும் அப்படின்னா அவங்க தேவர்களுடைய தயை வந்து நம்மளுக்கு வாழணும் அப்படின்றதுக்காக தான் தேவர்களை நம்ம வந்து துதிக்கிறோம். துதிக்கிறது வந்து தப்பு கிடையாது. ஆனா அவங்களையே வந்து பின்பற்றி இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுன்னு தான் இங்க வந்து கிருஷ்ணர் வந்து சொல்றாரு. அதனால்தான் அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா அந்த தேவர்களை வந்து வணங்குபவர்கள் வந்து திருப்பி திருப்பி வந்து ஜடபூமியிலே தான் வந்து பிறந்திருப்பாங்க. நீ ஒன்ஸ் வந்து பகவானை நோக்கி நீ வந்து நான் ஒன்னதான் நான் வந்து உங்ககிட்டதான் நான் வரணும் அப்படின்னு நம்ம முயற்சி செஞ்சோம் அப்படின்னா அவங்க கிட்ட நம்ம வந்து சொல்லலாம், இந்த மாதிரி நான் வந்து கிருஷ்ண உணர்வுல நான் வந்து இருந்துட்டு இருக்கேன். எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு வந்து இது இருக்கு என்ன சொல்றது, நம்ம சொல்லும் போது எல்லாருமே வந்து நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாமே வந்து தேவர்களுக்கும் வந்து புரியும் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அந்த தேவர்கள் கிட்ட நம்ம முறையிடலாம். நான் வந்து கிருஷ்ணரை நோக்கி வைகுண்டத்துக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். என்ன கிருஷ்ணர் வழிபாட்டுக்கு நீங்க தான் உதவி பண்ணணும் அப்படின்னு நிச்சயம் வந்து எல்லாருமே வந்து வழிவகுப்பார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அப்ப வந்து உங்களை யாருமே எந்த மாயையும் வந்து ஜாஸ்தி வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்ட்டு வந்து உங்களுக்கு வந்து நீங்க வந்து துன்பத்தில் வந்து ஆழ்த்த மாட்டாங்க அப்படின்றது அவர் வந்து சொல்றாரு. இங்க வந்து சதாசிவ லோகம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த சதாசிவ லோகத்துல தான் விஷ்ணு இவர் இருக்காரு, நம்ம யாரு சிவன் வந்து இருக்காரு. சோ சத்தியலோகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரம்ம ஜோதிக்கும் இந்த இதுக்கும் நடுவுலதான் வந்து சதாசிவ லோகம் அப்படின்றது. பிரம்மா ஜோதிக்கெல்லாம் மேலதான் வந்து சதாசிவ லோகம் அப்படின்னு இருந்தது. காரணதேச ரமாதேவி சம்பு மாயா அப்படின்னு இருக்காங்க. இங்க மகா தத்துவம் காரணா இருக்கு. இங்க வந்து இறந்த உடனே இப்ப எல்லாரையும் வந்து இப்ப ஏன் இது பண்றாங்க குழப்பாட்டுறாங்க அப்படின்னா உடம்ப வந்து நம்ம எப்படி வந்து தூய்மையாக அனுப்ப வேண்டும் அப்படின்றதுக்காக இந்த இறந்த உடலை வந்து குளிப்பாட்டி அதுக்கு உண்டான அலங்காரத்தெல்லாம் நம்ம வந்து பண்ணி அந்த தீயில வந்து பகவானுக்கு வந்து அர்ப்பணிக்கின்றோம். அது இது வந்து என்ன அப்படின்னா இந்த வந்து முதல் குளியல் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இரண்டாவது குளியல் சப்போசிங் நான் வந்து ஒரு நல்ல ஆத்மாவா இருந்து பியூரிஃபைடு சோலா இருந்தேன் அப்படின்னா எனக்கு வந்து இன்னொரு குளியல் வந்து எங்க நடக்கும் அப்படின்னா இந்த ஸ்கிரீனிங் வந்து நடக்கும். நீ வந்து தூய பக்தியில இருந்த அப்படின்னா பகவான் வந்து அந்த பிரஜார் ரிவர்ல ஒரு குளியல் வந்து குளிச்சுட்டு அப்புறம் தான் வந்து யோகமாயா வந்து
வைகுண்டத்துக்கு உங்களை வந்து அனுப்புவாங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. அதனால 2 குளியல் வந்து இருக்கு அப்படின்ட்டு வந்து ஒன்று வந்து பூலோகத்திலேயே வந்து ஒரு குளியல், இன்னொன்னு வந்து பிரஜா ரிவர்ல ஒரு குளியல். பிரஜா ரிவர்ல குளிச்சுட்டு அப்புறம் தான் நீங்க வந்து இன்னுமே வந்து தூய்மையான ஆத்மாவா அடைஞ்சு பகவானுடைய லோகத்துக்கு வந்து செல்ல முடியும் அப்படின்னு. மாதாஜி கோலோக சாட் தமிழ்ல இருக்கா? இங்கிலீஷ்ல இருக்கு. எங்க இஸ்கான்ல கிடைக்குமா? சேலம் இஸ்கான்ல இருக்கு பிரபுஜி. அது தமிழ்ல. சரி, ஓகே, நான் அது வாங்கணும். இது வந்து தமிழ்ல உங்களுக்கு வந்து அப்படியே மொழிபெயர்த்துக்கலாமே நீங்க. அது கஷ்டம், ஏன்னா நான் டிஸ்பிளே பண்ணணும், வர்றவாளுக்கு புரியணும், எதன்னு சொல்லணும் கொள்ளணும்னா தமிழ்ல இருந்து நீங்க வந்து இதுல வந்து உங்க அங்க கிடைக்கிறதான்னு பாக்கலாமே நம்ம இஸ்கான்ல. சென்னை இஸ்கான்ல பாக்கலாமே இன்னைக்கு நாளை இந்த கோலோகா சாட் இருக்கான்னு கேட்டேன்னா அவங்க வந்து கொடுப்பாங்க. நான் வந்து ஆன்லைன்ல பார்த்தா அது ஒண்ணு சமஸ்கிருதத்துல இருக்கு, இல்லாட்டி இதுல ஹிந்தில இருக்கு, இல்லாட்டி இங்கிலீஷ்ல இருக்கு, அவ்வளவுதான். சேலத்துல இருக்கும், நிச்சயம் இருக்கும். ஏன்னா சேலம் தான் பண்ணினா, ஆனா தமிழ்ல பண்ணிருக்காளா என்னன்னு தெரியல. சேலத்துல தான் வந்து இந்த கோலோகா சாட்டை வந்து பண்ணியிருக்கா, அதனால அவங்க இருக்கலாம். ஓகே. கர்ணோதய சாய் விஷ்ணு, கர்ணோதய விஷ்ணு தான் அந்த காரணக்கடல். அவர் தான் வந்து இந்த உலக மண்டத்தையும் வந்து படைக்கின்றார் அப்படின்ட்டு வந்து அவர்ல இருந்து விரிவானது தான் வந்து கர்ப்போதய சாய் விஷ்ணு. கர்ப்போதய சாய் விஷ்ணுல இருந்து விரிவாக்கம் தான் வந்து ஷீரோகத சாய். ஷீரோகதா ஷீரா அப்படின்னாலே பால். இந்த பால் தான் வந்து இந்த பால் கடல்ல வந்து அவர் இருந்துருப்பாரு. அவர் வந்து அங்க பள்ளி கொண்டு இருந்தாலும் அவர் எல்லா லோகத்துக்கும் அவர் வந்து போயிட்டு வருவார். அவர் தான் வந்து மெயின்டனர். எல்லா இந்த விரிவாக்கங்கள் அத்தனையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டியூட்டி வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களோட டியூட்டி வந்து அவங்க பார்த்துட்டே இருக்காங்க. எல்லாருமே வந்து தவம் யாரை நோக்கி பண்றாங்க அப்படின்னா கிருஷ்ணரை நோக்கிதான் அவங்க வந்து எல்லாருமே வந்து தவம் செய்யணும். 5வது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சத்வம் ரஜஸ்தம இடி குணா பிரகிருதி சம்பவாக நிபத்னந்தி மகாபாஹோ தேஹே தேஹினம் அவ்யயம். ஹரே கிருஷ்ணா. அவ்யயம். சோ இங்க வந்து என்ன அப்படின்னா ஜட இயற்கை குணங்கள், அதாவது சத்துவ குணம், ரஜோகுணம், தமோ குணம் ஆகிய முக்குணங்களால் ஆனது. இந்த இயற்கையே என்ன, இந்த பூமியை வந்து எதனால் ஆனது அப்படின்னா இந்த முக்குணங்கள்னால ஆனது. பலம் பொருந்திய புஜங்களை உடைய அர்ஜுனா, நித்தியமான உயிர் வழி, அதாவது நம்மளுடைய ஆத்மா வந்து பர்மனன்ட். இயற்கையின் தொடர்பில் வரும்போது இந்த இயற்கை, அதாவது ஜடபூமிக்கு வரும்போது இந்த குணங்களால கட்டுப்படுத்தப்படுகிறது. எல்லாருமே அதுக்கு முன்னாடி வந்து எல்லாமே வந்து தூய ஆத்மாக்களா இருக்கும். பூமிக்கு வந்துட்ட அப்புறம் நம்மளுக்கு வந்து நம்மளுடைய குணம் பிளஸ் நம்ம யாரோட கருவறையில இருக்கோமோ அவங்களுடைய குணம் எல்லாம் நம்ம வந்து நம்மளுக்கு வந்து அப்படியே வந்து என்ன சொல்றது இது இன்ஜெக்ட் ஆயிடும். இன்ஜெக்ட் ஆகும்போது சில பேர் வந்து பிறவியிலேயே வந்து நல்ல சத்த குணத்துல இருப்பாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க எப்பவுமே வந்து கோபமாக இருக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க. இது எல்லாமே வந்து என்ன அப்படின்னா இந்த ஜடபூமியை வந்து டச் பண்றதுனால இது எல்லாமே வந்து நீங்க அந்த உயிர் வழி வந்து இந்த 3 குணங்களால ஆட்டுவிக்கப்படுகின்றார் அப்படின்ட்டு வந்து திவ்யமான உயிர் வழி வந்து இந்த ஜட இயற்கையின் செய்ய வேண்டியது எதுவுமே வந்து கிடையாது. இருப்பினும் அவன் ஜட உலகின் கட்டுப்பாட்டிற்குள் உள்ளதால் இயற்கையின் முக்குணங்களின் வசியத்திற்கு உட்பட்டு செயல்படுகின்றான். இயற்கையின் பல்வேறு நிலைக்கு ஏற்ப உயிர் வாழிகள் பல்வேறு விதமான உடல்களுடன் உள்ளது. எனவே அத்தகு இயற்கைக்கு ஏற்ப செயற்படுமாறு அவர்கள் தூண்டப்படுகின்றனர். இதுவே பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு காரணம். உதாரணம் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னா இப்ப வந்து பீஷ்மர் ஆகட்டும், துரோணர் ஆகட்டும், அவங்க வந்து ரொம்பவே சத்துவ குணத்துல இருக்கக்கூடியவங்க. அவங்க ஏன் வந்து திரௌபதிக்கு நடந்த அநியாயத்தை வந்து இது பண்ண முடியல அப்படின்னா பீஷ்மரே வந்து சொல்றாரு, நான் வந்து சாப்பாடு சாப்பிட்டது அந்த சாப்பாடு யாரு இந்த இவர் பண்ணினது துரியோதன் வீட்டுல வந்து சாப்பிட்டேன். துரியோதனன் என்ன மாதிரியான குணம், ரொம்ப ரஜோ குணத்துல வந்து இருக்கு. கோபம் வந்து ஜாஸ்தி, அதை வந்து அடுத்தவங்களை அழிக்கணும் அப்படின்ற அந்த குணங்கள் இருக்கிறதுனால அந்த சாப்பாடை சாப்பிட்டதுனால நான் வந்து இது வந்து 17வது அத்தியாயத்துல நம்ம அதையும் வந்து நம்ம பார்க்க போறோம். என்ன அப்படின்னா ஒரு குணங்கள்னால எப்படி நம்மளுடைய ஒரு இன்டேக்கும் வந்து மாறுறது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அதனால வந்து அவர் வந்து சொல்றாரு, இதனால என்ன ஆச்சு அப்படின்னா எனக்கு வந்து
இந்த எழுப்ப மாட்டேன், நான் வந்து நியாயத்தை பேசணும் அப்படின்னு வர்றதுக்கு எழுப்ப மாட்டேன், நான் சாப்பிட்ட உப்பு வந்து அந்த மாதிரி அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதனாலதான் இந்த ஜடபூமியில வரும்போது நம்ம வந்து இந்த முக்குணங்களால நம்ம ஆட்டுவிக்கப்படுகின்றோம். சச்சிதானந்தம், லிவிங் என்டிட்டி ஆஃப் தி உயிர் சோல். இந்த லிவிங் என்டிட்டி, இட்டர்னல் லிவிங் என்டிட்டி, அதாவது நித்தியமான உயிர் வழி எங்க அடையணும் அப்படின்னா டிரான்சென்டென்டல் சச்சிதானந்தம். சச்சிதானந்தம் வந்து பகவானுடைய லோகத்துல. How living entity is controlled. இதான் வந்து சொல்றாங்க. இந்த உயிர் வழி வந்து நித்தியமானது, டிரான்சென்டென்டல் இன் நேச்சர், அதாவது சச்சிதானந்த ஸ்வரூபம் அவர்கிட்ட வந்து இது ஜடபூமியை தொட்ட உடனே என்ன ஆகுது அப்படின்னா இதெல்லாம் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்ட்டு. இதனால பாதிக்கப்படுறது சில பேர் வந்து இந்த சத்துவ குணத்தினாலையும், சில பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இக்னரன்ஸ், அதாவது தாமச குணம், சில பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பேஷன், அதாவது தமோ குணம், ரஜோகுணம், இது எல்லாமே வந்து கண்டிஷன். எல்லா உயிர் வழிகளையும் வந்து கண்டிஷன் டு ஃபோர்ஸ் டு ஆக்ட். ஸோ நம்மளுக்கு வந்து சுயமா சிந்திக்கக்கூடிய அறிவு வந்து இல்லாதபடி ஆயிடும். யாராவது ஒருத்தர் வந்து தூண்டி கொடுத்துருவாங்க, நிச்சயம் வந்து தூண்டி கொடுப்பாங்க. ஸோ நம்ம வந்து என்ன பண்றோம், அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஆக்ட் பண்றதும் இருக்கு. நம்ம வந்து நல்லபடியா வந்து வருவோம், நல்லபடியா நம்ம வந்து இந்த ஸ்கூலுக்கோ எந்த இடத்துக்கு போனாலும் நம்ம நல்லபடியா நம்ம இந்த ஒரு ஃப்ரெஷ் மைண்டோட வந்து வரும். இவங்க வந்து பசங்க ஏதாவது தகராறு பண்ணிட்டு இருந்தாங்கன்னா ஒருவேளை அதனால இருக்குமோ, 2 பேர் வந்து பொறாமைனால கூட பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னும் போது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் குழப்பம் வந்து ஏற்படும். அதனால நம்ம என்ன பண்றாங்க, அந்த இருக்கக்கூடிய சூழ்நிலையை வச்சு நம்ம வந்து தீர்ப்பை வந்து கொடுக்க வேண்டியதா போயிடும். ஸோ அதுதான் வந்து we are forced to act because of the 3 modes of material nature அப்படின்ட்டு வந்து நிறைய இடத்துல நீங்க பார்த்தா கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லபடியா இருப்பாங்க. நம்ம வீட்லயே பசங்க இருந்தா கூட நல்லபடியா நம்ம எப்படி இருக்கோமோ அதே மாதிரி பசங்க இருப்பாங்கன்னு சொன்னா அது வந்து சில சமயம் வந்து அவங்க வெளியில இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் பொறுத்துமே வந்து நம்ம மேல வந்து ரியாக்ட் பண்ணுவாங்க. அதுவும் வந்து என்ன அப்படின்னா இந்த முக்குணங்களால வந்து கட்டுப்படுத்தப்படுகின்றது அப்படின்ட்டு வந்து நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது கவர்மெண்ட் ஆபீஸ்ல வேலை பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து லஞ்சம் வாங்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்திலேயே வந்து இருந்திருப்பாங்க. ஆனா இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன பண்ணும் அப்படின்னா அவங்க வந்து தள்ளப்படும் போது அந்த ஒரு என்ன சொல்றது, யூ ஆர் இன் டைட் கார்னர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து அந்த இடத்துல தப்பிக்கவே முடியாது, நீங்க வாங்கிதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து உருவாக்கப்படும். அப்ப வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த வாங்குவாங்க. அந்த கில்ட்டி ஃபீலிங் வந்து இருந்தது. ஸோ அதை தொடர்ந்து அந்த கில்ட்டி ஃபீலிங் இருந்துருந்தது அப்படின்னா அவங்க வந்து அடுத்த தரம் வாங்குறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. இல்ல அவங்க வந்து டிபார்ட்மெண்ட் வேற மாத்திட்டு போறதுக்கும் வந்து முயற்சி பண்ணுவாங்க. இல்ல அப்படின்னு என்ன ஆகும் அப்படின்னா வீட்டுல வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி எனக்கு கிடைச்சது, ஆஹா இது வாங்கலாம் அதை வாங்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ஸோ பணம் நிறைய கொண்டு கொடுக்கும் போது அவங்களுக்கு வந்து எப்படி வருது ஏது வருதுலாம் கேட்க மாட்டாங்க. பணம் வந்ததுதான், அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் தான் வந்து வீட்டுல இருக்கவங்க வந்து அதனால என்ன ஆகுது, இவங்க வந்து ஃபோர்ஸ் டு ஆக்ட் அந்த மாதிரி இதுதான் வந்து கண்டிஷன் சோல் அப்படின்ட்டு வந்து ஆரம்பி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. தத்ர சத்தத்வம் நிர்மலத்வாத் பிரகாசகம் அநாமயம் சுகசங்கேன பத்னாதி ஞானசங்கேன சானகா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த தத்ர சத்வம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். பாவமற்றவனே, மற்றவற்றை விட தூய்மையானதான சத்துவகுணம் என்ன பண்றது அப்படின்னா பிரகாசப்படுத்துவதாகும். சத்துவகுணம் இருந்தாலே அவங்க வந்து பிரகாசமா முகமே வந்து பிரகாசமாகும், எல்லா பாவ விளைவிலிருந்து விடுவிப்பதாகவும் அமைக்கும். சத்துவகுணத்தில் இருந்தாங்கன்னு நினைச்சுக்கோங்க, பாவ விளைவுகள்ல அவங்க வந்து சூழாது அப்படின்றது. இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் இன்பத்தின் தொடர்பினாலும் ஞானத்தின் தொடர்பினாலும் பந்தப்பட்டனர் அப்படின்னு. இவங்க வந்து என்ன ஆகும் அப்படின்னா இவங்க வந்து எல்லாமே அந்த ரூல்ஸ் வந்து எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ரொம்ப விரிவா எதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னா 18வது அத்தியாயத்துல வந்து பார்க்கலாம். 18வது அத்தியாயத்துல எல்லா குணங்களும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 40 ஸ்லோகம் வந்து அதை பத்தி வந்து குணங்கள் பத்தி, அவங்களுடைய எப்படி டெசிஷன் எடுப்பாங்க, எப்படி அவங்க வந்து அங்க ஆக்ட் பண்ணுவாங்க, எல்லாமே வந்து இதுல வந்து இப்ப இங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா இது வந்து பியூரா இருக்கும் அப்படின்னா சத்துவ குணம் வந்து பியூரா. ஏன் பியூரா இருக்கும், அது வந்து பார்க்கும்போதே ஒரு பிரகாசமா இருக்கும். அவங்க வந்து எந்த ஒரு பாவ செயலுக்கும் வந்து ஈடுபட மாட்டார்கள்.
அவங்க எதுல வந்து ரொம்ப எதுல வந்து ரொம்ப ஈடுபடுவாங்க அப்படின்னா தன்னோட ஞானத்தை வந்து வளர்க்கணும் அப்படின்றதுதான் ஈடுபடுவாங்க. நிறைய வந்து புண்ணியம் பண்ணணும் அப்படின்றதுதான் அவங்க வந்து அவங்களுடைய மைண்ட் செட்டே என்ன அப்படின்னா நிறைய பாவம் பண்ணக்கூடாது, புண்ணியம் தான் நிறைய பண்ணணும் அப்படின்னு. சோ அப்பேற்பட்டவர்கள்லாம் என்ன அப்படின்னா பின்னாடி வர ஸ்லோகத்துல நம்ம பார்ப்போம். புண்ணியம் ஜாஸ்தி சேர சேர என்ன ஆகும் அப்படின்னா நம்ம எல்லாருமே வந்து தேவலோகத்துல வந்து பிறக்கணும், புண்ணியங்களை வந்து தீர்க்கறதுக்காக. அங்க எல்லாமே வந்து ஒரு என்ன தங்கத்தாலான எல்லாமே வந்து சர்வ் பண்ணுவாங்க. அது முடிஞ்ச உடனே என்ன ஆகும் அப்படின்னா அந்த புண்ணிய மூட்டை எல்லாம் முடிஞ்ச உடனே நம்ம வந்து திருப்பி வந்து பூலோகத்துக்கு தான் வந்து பெறப்படுப்பார்கள். அதே மாதிரி இந்த வேதங்கள் முழங்குறாங்க இல்லையா, அவங்க எல்லாமும் வந்து தேவலோகத்துக்கு தான் வந்து பெறப்படுவார்கள். அந்த இது முடிஞ்ச உடனே திருப்பி வந்து பூலோகத்துல வந்து பெறப்படுப்பார்கள். ஜட இயற்கையினால் அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் இன்பத்தின் தொடர்பினாலும் ஞானத்தின் தொடர்பினாலும் பந்தப்படும். இன்பம் வந்து ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க, ஏன்னா அவங்களுக்கு வந்து பாவம் மூட்டை எதுவும் இல்லை. அப்புறம் வந்து அவங்க வந்து ஞானத்தை வளர்க்கறதுல வந்து அதுலதான் வந்து தன்னை பந்தப்படுத்துவாங்க. நிறைய வந்து ஸ்காலர்ஸ் எல்லாம் வந்து இருப்பாங்க, வேதிக் ஸ்காலர்ஸ், அதெல்லாம் வந்து இந்த சத்துவகுணத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஜட இயற்கையினால் கட்டுப்படுத்தப்படும் உயிர் வாழ்கள் பல்வேறு வகை உண்டு. ஒருவன் மகிழ்ச்சியாகவும் அடுத்தவன் மிக சுறுசுறுப்பாகவும் மற்றவன் உதவியற்றவனாகவும் உள்ளார். மனோநிலையின் இத்தகு பல்வேறு தோற்றங்கள் இயற்கையினால் உயிர் வாழ்கள் கட்டிருப்பதாக காரணமாக அமைகின்றன அப்படின்ட்டு வந்து இங்குள்ள சிக்கல் என்னவெனில் ஒரு உயிர் வாழி சத்துவகுணத்தில் நிலை பெறும் போது அவன் மற்றவர்களை விட அறிவில் முன்னேறியவனாகவும் சிறந்தவனாகவும் தன்னை கருதும் நிலைக்கு வருகின்றான். அவனை வந்து யாருமே வந்து அவனுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றது இல்லை, தன்னோட முயற்சினாலே அவன் வந்து முன்னுக்கு வந்து வரக்கூடியவன். இவ்வாறு அவன் கட்டுண்டவனாகி விடுகின்றான். விஞ்ஞானிகள், ஞானிகள், தத்துவவாதிகள் இதற்கு மிக சிறந்த உதாரணம். ஒவ்வொருவரும் தங்களது அறிவினால் பெருமை கொண்டுள்ளனர். மேலும் பொதுவாக அவர்கள் தங்களது வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்வதால் ஒரு வகையான பௌதீக சுகத்தை வந்து உணர்கின்றனர். கட்டுண்ட வாழ்வில் உணரப்படும் இந்த முன்னேறிய சுகம் அவர்களை ஜட இயற்கையின் சப்த குணத்தினால் பந்தப்படுத்துகின்றது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அடுத்தது வந்து பிறப்பு இறப்பு என்னும் அதே சௌகரியத்தில் மீண்டும் பிணைக்கப்படுகின்றான். ஆனால் ஜடசக்தியின் மயக்கத்தினால் அத்தகு வாழ்வு மயமானது என்று அவன் எண்ணுகின்றான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நான் வந்து யாருக்குமே வந்து பாவம் பண்ணல, நான் புண்ணியத்தை தான் நிறைய சேர்த்துட்டு இருக்கேன் அப்படின்னும் போது இந்த புண்ணியமும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவனை வந்து திருப்பியும் வந்து இந்த லோகத்துக்கு தான் வந்து அவனை வந்து தள்ளும் அப்படின்ட்டு வந்து சொல்றான். எப்ப வந்து நம்மளுடைய பாவம் புண்ணியம் ரெண்டுமே வந்து மில் பேலன்ஸ் ஆனாதான் நம்ம வந்து பகவானை வந்து அடையணும். அதனால நம்ம வந்து பகவான்கிட்ட சரணடையும் போது என்னுடைய பாவங்கள் புண்ணியங்கள் அத்தனையும் உங்களுக்கே சேரட்டும் அப்படின்ட்டு வந்து சொல்லும் போது பகவான் வந்து அதனோட வீரியத்தை வந்து கட்டுப்படுத்தி நம்ம இந்த ஜென்மா இல்ல அடுத்த ஜென்மா இல்ல அதுக்கு அடுத்த ஜென்மா இல்ல பகவானை வந்து அடைய முடியும் அப்படின்ட்டு வந்து ரெண்டுமே வந்து நல்லிஃபை ஆகணும். அப்பதான் வந்து நம்ம வைகுண்டத்துக்கு நம்ம செல்ல முடியும் அப்படின்ட்டு வந்து இது வந்து ரஜோகுணத்தை பத்தி வந்து எக்ஸ்பிளைன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரஜோரகாத்மகம் வித்தி கிருஷ்ணா சங்கசமுத்பவம் தன்னி பத்மானி கௌந்தேய கர்மசங்கேன தேகினம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகனே, எல்லையற்ற ஆசையாலும் ஏக்கத்தாலும் பிறந்த ரஜோகுணத்தின் காரணத்தினால் உடலை உடைய உயிர் வாழி பௌதிக பலநோக்கு செயல்களால் வந்தப்படுகின்றனர். சோ எல்லையற்ற ஆசை. சோ ரஜோகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு எல்லையற்ற ஆசை, நிறைய அது பண்ணணும் இது பண்ணணும் அப்படின்ற ஆசை ஜாஸ்தி இருக்கும், ஏக்கமும் வந்து ஜாஸ்தி. ஏன்னா அவங்க கிட்ட இருக்கு எனக்கு இல்லையே அப்படின்ற அந்த ஏக்கம் வந்து இருக்கு. அந்த உடலை உடைய உயிர் வாழி என்ன ஆகும் அப்படின்னா எப்பவுமே வந்து பௌதிக மெட்டீரியல் சென்ஸ் கிராட்டிபிகேஷன் சொல்லுவாங்க இல்லையா, இந்த பலநோக்கு செயல்களாமே அவன் வந்து பந்தப்படும். அவனுக்கு வந்து அந்த நம்ம இதெல்லாம் பண்ணுவாங்க, என்ன பண்றது, கோவிலுக்கு பண்றது, அப்புறம் வந்து யாகங்கள் பண்றது, யஜ்யங்கள் எல்லாம் பண்றது, எல்லாம் வந்து எல்லாம் பண்ணும், எல்லாமே வந்து என்ன விளம்பரத்துக்காக வந்து பண்ணும். ஆனா அவங்களுக்கு வந்து முக்கியமா என்ன அப்படின்னா அவங்க ஆழ் மனசுல என்ன இருக்கும் அப்படின்னா என்னோட ஆசை நிறைவேறணும், இவ்வளவு பில்டிங் கட்டணும், அவ்வளவு பில்டிங் கட்டணும், இவ்வளவு வந்து பணம் சேர்க்கணும். சில பேர் எல்லாம் பார்த்திருப்பீங்க, எனக்கு பொண்ணுக்கு 100 சவரன் நகை போட்டிருக்கேன் அப்படின்னு. சோ வாட் அப்படின்னு, அத்தனை எங்க இருக்கு, பொண்ணு உடம்புல வச்சுட்டு இருக்கல இல்ல லாக்கர்ல வச்சிருக்கலன்னு தான் கேட்கணும். வேஸ்ட். அது வந்து என்ன அப்படின்னா நம்ம வந்து அது என்ன அப்படின்னா ரஜோகுணத்தை தான் வந்து சேர்ந்ததாக கருதப்படுகிறது. மோட் ஆஃப் பேஷன், அன்லிமிட்டெட் டிசைர்ஸ்.
கொஞ்சம் கூட வந்து அதுக்கு லிமிட்டே கிடையாது. எப்பவுமே வந்து ஒரு ஏக்கம் வந்து இருந்துட்டே இருக்கும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலான கவர்ச்சியில் ரஜோகுணம் தன்னை வந்து வெளிப்படுத்துது. ஒரு ஆணும் பெண்ணும் மீட் பண்ணாங்க அப்படின்னா பெண்ணு வந்து ஆணை அட்ராக்ட் பண்றதோ, ஆண் வந்து பெண்ணை வந்து அட்ராக்ட் பண்றது, இதெல்லாமே வந்து நிறைய வந்து ரஜோகுணத்தில் இருப்பாங்க. பெண்ணிடம் ஆணுக்கும் ஆணிடம் பெண்ணுக்கும் கவர்ச்சி இருக்கின்றது, இதுவே ரஜோகுணம் என்று கூறப்பட்டு இதை சொல்றாங்க இல்லையா, அந்த மதன மோகனா அப்படின்ற அந்த மன்மதன் பேர் தான் வந்து மதன் அப்படின்றது. பகவானுக்கு வந்து மதன மோகனா அப்படின்ற ஒரு பெயர். பகவானுக்கு நம்ம கிருஷ்ண பரமாத்மாவுக்கு வந்து மதன மோகனா அப்படின்றது வந்து பேர். மதன மோகனா அப்படின்றது மன்மதன் கூட வந்து வெக்கப்படுவாராம் அவர் முன்னாடி போய் நிக்கிறது. அவ்வளவு கொள்ளை அழகு அப்படின்ட்டு, அவ்வளவு வந்து கவரக்கூடியது. ஆனா அவரோட கவரக்கூடியவர் யாரு அப்படின்னா மதன மோகன மோகினி அப்படின்னு. யாரு மதன மோகன மோகினி? ராதாராணி. ராதாராணி தான் வந்து மதன மோகன மோகினி அப்படின்ட்டு. ஒரு தடவை வந்து பலராமர் வந்து கேக்குறாராம் கிருஷ்ணர்கிட்ட, கிருஷ்ணா நீ வந்து எல்லாம் நல்லா பண்ற, எல்லாம் பண்ற, ஆனா ராதாராணியை பார்க்கும்போது மாத்திரம் ஏன் நெடுஞ்சது கையெல்லாம் அப்படின்னு கேட்க. நீ ஆரம்பிச்சுடுவ, நான் வந்து உலகத்தை தாங்கின்னு இருக்கேன் அப்படின்லாம் நீ வந்து சொல்லு, அதெல்லாம் ரைட்டு. நான் ராதாராணியை பார்த்தா ஏன் உடம்பு நடுங்கிறது, ஏன் கைய காலெல்லாம் நடுங்கிறது அப்படின்னு. இல்ல எல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு. சரி டெஸ்ட் வைக்கலாமா அப்படின்னு கேட்கிறா. டெஸ்ட் வைக்கலாமா? அந்த சமயத்துல ரிஷபானு சுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. என்ன இது என்ன பாட்டு இது, என்ன ஸ்லோகம் இது? ரிஷபானு சுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே அப்படின்னு. ஆரம்பம் என்ன? வந்து சொல்றாரு, ஆச்சாரியர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. அவர் வந்து ஆஹா ஆஹா ரொம்ப ஆஹா அப்படின்னு சொல்றாரு இல்லையா, சாப்பாடு எப்படி இருக்கு அப்படின்னு. ரொம்ப நல்லா இருந்தது சாப்பாடு, ஆஹா பேஷ் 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 சொல்றாரு இல்லையா 2-3 வாட்டி. அதனால வந்து சொல்றாரு இவர் வந்து கௌரங்கா. யாரு? கௌரங்கா கலர் கோல்டு ஆக்சுவலா. இவங்க வந்து என்ன அப்படின்னா ஸ்லோகம் வந்து ஆரம்பம் மறந்து போயிடுச்சு எனக்கு. காஞ்சன கௌராங்கி, தப்த காஞ்சன, காஞ்சன அப்படின்னாலே கோல்டு. தப்த காஞ்சன கௌராங்கி ராதா விருந்தாவனீஸ்வரி. கௌராங்கி வந்து காஞ்சனா அப்படின்னாலே கோல்டு, கௌராங்கினாலே கோல்டு. அப்ப வந்து ஆச்சாரியர் வந்து ராதாராணி வந்து வர்ணிக்கிறது வந்து என்ன அப்படின்னா காஞ்சன கௌராங்கி, அதாவது கோல்டுக்கு கோல்டு. அந்த கோல்டு கலரு, அந்த கோல்டு வந்து உடம்பு எல்லாமே கோல்டு. வந்து பாத்தீங்க அப்படின்னா ராதாராணி வந்தாலே வந்து வெளிச்சம் எல்லாம் எதுவுமே தேவைப்படல, ஏன்னா அவங்களே வந்து பளபளன்னு இருப்பாங்களா, கோல்டு மாதிரி இருப்பாங்க. காஞ்சன கௌராங்கி ராதா பிருந்தா வனேஸ்வரி. அவங்க வந்து தண்ணி எடுக்க வராங்களா குளத்துக்கு, வந்து ராதாராணி வந்து தண்ணி எடுக்க வராங்களா. அந்த சமயத்துல வந்து கிருஷ்ணர் வந்து மாட்டுல இருந்து பாலை கறக்கணும் அப்படின்ட்டு வந்து கிருஷ்ணர் வந்து ராதாராணி வந்துட்டாங்க. கிருஷ்ணர் என்ன பண்றாரு, இப்படி வச்சுக்கிறாரா, ராதாராணி பார்க்க கூடாது, பார்த்தாருன்னா என்னோட வந்து அப்படியே வந்து என்னோட மூட் அவுட் ஆயிடும் அப்படின்ட்டு வந்துட்டு என்ன பண்றாங்க, அப்படியே மூடு இது பண்ணிட்டு மாடை வந்து பாலை கறக்குறாங்க. எல்லாரும் விழுந்து விழுந்து, பலராமர் வந்து விழுந்து விழுந்து சிரிக்கிறாரா, அப்படியே வந்து தரையில படுத்துட்டு அப்படியே வந்து சிரிக்கிறாரா. அப்புறம் அவங்க கூட இருக்கக்கூடிய இடையர்குல சிறுவர்கள் எல்லாம் சிரிக்கிறாங்க. எல்லாருமே வந்து சிரிக்கிறாங்க. கிருஷ்ணன் கேட்கறேன், எதுக்கு நான் சிரிக்கிறேன், நான் தான் பால் கறக்குறல்ல, நீ பால் கறக்குறது தெரியும், எதுல இருந்து கறக்குறேன்னு தெரியுமா, காளை மாட்டுல இருந்து நீ கறக்குற கிருஷ்ணா, பாரு நீ அப்படின்னு. அதுதான் அவன் கிருஷ்ணர் வந்து கிடைக்கலன்னு ஒட்டாரா, காளை மாட்டுலன்னு கிடைக்கிற. இதுதான் வந்து சொல்றது, ராதாராணி பார்த்தா உனக்கு வந்து உடம்பு நடுங்கிறது அப்படின்னு. ஏன்னா இவர் வந்து அவ்வளவு வந்து இதுவா இருப்பாராம் கிருஷ்ணர் வந்து. ராதாராணி வந்து வெளிச்சமே தேவையில்லை, அவ்வளவு கலரா இருப்பாங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த இவங்க வந்து என்ன அப்படின்னா they are bound by material nature. யாரு இவங்க சொன்னாரா? ஹரே கிருஷ்ணா. அத ஏன் நடுங்குறேன்னு பலராமன் கேட்டதுக்கு கிருஷ்ணர் ஏதாவது பதில் சொன்னாரா? ஏன்னு? இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்றது. நான்லாம் ரொம்ப சாதாரணமா தான் இருக்கேன், இந்த உலகத்தை தாங்கக்கூடியவர்களா நான் இருக்கிறேன்,
நான் போய் நடுவேனா அப்படி இப்படின்லாம் வந்து சொல்றாரு. சரி நான் தான் பாக்குறேன் நானு, நீ வா, நான் வந்து ராதா ராணியும் வரக்கா, நீ யார் நடுக்கிறாங்கன்னு பாக்கலாம் அப்படின்ட்டு. சோ அந்த நடுக்கத்துல தான் என்ன பண்றாரு, காளமாட்டுல போய் பாலை கறக்குறாரு. அப்படியே சிரிச்சுட்டு போயிட்டு இருப்பாரு. அப்படியே எல்லாரும் போயிட்டு, ஆமா எல்லாரும் ஓடிட்டாங்க. இல்ல இவங்க எல்லாம் சிரிச்சுட்டு அவரு வந்து இது பண்ணிட்டு சிரிச்சுட்டே ஓடி போயிட்டாரு அவரு. மத்தாஜி ராதா ராணி கூட கிருஷ்ணர் ஒரு விரிவாங்க தானே மத்தாஜி? அம்மா விரிவாங்கம் தான், விரிவாக்கம் தான், கிருஷ்ணருடைய விரிவாக்கம். இதெல்லாமே வந்து பகவான் வந்து எதுக்காக வந்து ஜடபூமியை படைச்சிருக்காரு அப்படின்னால அவருடைய லீலைகள் எல்லாம் பண்றதுக்கு தான் வந்து அவர் படைச்சிருக்காரு. அவரு நம்ம சொல்றோம் இல்லையா, நம்மளுக்கு தனியா பிளே கிரவுண்ட் நம்மளுக்கு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து விளையாடுவோம், எல்லாருமே வந்து சேர்ந்து விளையாடுறது அப்படின்றது இருக்கும். பகவானுக்கு பிளே கிரவுண்ட் எது அப்படின்னா நம்மளுடைய ஜடபூமி தான். அங்கதான் அவர் வந்து தன்னுடைய விளையாட்டுகள்லாம் அவர் வந்து பாக்குறாரு. மேலேயும் வந்து விளையாடிட்டு இருப்பாரு, பட் இங்க வந்து விளையாட்டு வந்து ஜாஸ்தி. இதுதான் வந்து லீலைகள் அப்படின்ட்டு, லீலாவதாரங்கள் அப்படின்ட்டு வந்து இங்க ரஜோகுணத்தை பத்தி ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. ஜடசுகத்திற்காக ஏக்கத்தை ஒருவன் அதிகரித்துக் கொள்கின்றான். புலனுணர்ச்சிக்காக ரஜோகுணத்தில் இருக்கும் மனிதன் சமூகத்திலோ தேசத்திலோ சற்றும் அந்தஸ்தை விரும்புகின்றான். ரஜோகுணத்தில் நீங்க வந்து பார்த்திருப்பீங்க, ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா, இங்கேயா ஒரு கல்யாணத்துக்கு போனோம் அப்படின்னா அவங்க வந்து தனியா ஒரு மரியாதை, அவங்களுக்கு தனியா அப்படியே ஒரு டிப் டாப்பா ஒரு ட்ரெஸ் பண்ணிட்டு வந்துட்டு எல்லாரும் வந்து தன்னை கவனிக்கிறாங்களா அப்படின்னு வந்து பார்ப்பாங்க. பார்த்துட்டு அவங்க வந்து தன்னை வரவேற்கிறாங்களா அப்படின்றதையும் அவங்க வந்து தனியா ஒரு மரியாதை கொடுக்கணும் போகணும்லாம் எதிர்பார்க்கக்கூடியவர்கள் வந்து ரஜோகுணத்தில் இருக்கு. தத்துவகுணம் வந்து அவர் வந்து நம்மளை கூப்பிட்டுருக்காங்க, மதிச்சு கூப்பிட்டுருக்காங்க, நம்ம போகலாம், அவ்வளவுதான். அவங்களாம் எதிர்பார்க்கலாம் மாட்டாங்க. மாதிரி என்ன வான்னு சொன்னாங்களா, என்ன சாப்பிடுன்னு சொல்றாங்களா அப்படின்றதுலாம் எதிர்பார்க்க. ஆனா ரஜோகுணத்துல வந்து அவங்க வந்தாங்களே, இப்ப நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது மினிஸ்டர்ஸ் வந்து எடுத்துக்கலாம். மினிஸ்டர் வந்து வந்தாருன்னு வச்சுக்கோங்க, அவர் களை போற வரைக்கும் அந்த இடம் வந்து ரொம்ப பதட்டமாவே இருந்தது. ஏன் அப்படின்னா அவருக்கு உண்டான மரியாதை பண்ணணும், போகணும், அதெல்லாம் வந்து இருக்கு இல்லையா. அதனால வந்து அதுதான் வந்து ரஜோகுணம் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். சில பேர் நம்ம வீட்லயே சில பேர் வந்து இருப்பாங்க, ரஜோகுணத்துல வந்து இருக்கக்கூடியவர்கள் வந்து இருப்பாங்க. எப்படி அப்படின்னா சில பேர் வந்து எனக்கு நீ கல்யாணத்துக்கு வந்தேன், எனக்கு வந்து மரியாதை கொடுக்கவே இல்லை, கொள்ளையோட மாமாவாச்சு, என்ன ஏதுன்னு கூட பொன்னாட்டுல வந்து கூப்பிடவே இல்லையே, எப்பேற்பட்ட சம்மந்தி நீ பிடிச்சிருக்க அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க இல்லையா. சோ அதெல்லாம் வந்து ரஜோகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள். வந்து இங்க வந்து தனது மனைவி எப்பவுமே வந்து அதுல வந்து ரொம்ப பர்டிகுலர் இருக்கும். தனது மனைவி, குழந்தைகள் மற்றும் சமூகத்தை திருப்திப்படுத்துவதற்காகவும் தனது கௌரவத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கும் அவன் உழைக்க வேண்டும். எனவே ஜட உலகம் முழுவதும் ஏறக்குரிய ரஜோகுணத்தில் தான் இருக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் மோஸ்ட்லி 90% வந்து ரஜோகுணத்தில் தான் இருப்பாங்க. தன்னோட நிறைய பேர் வந்து கல்யாணம் ஆன புதுசுல வந்து ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப பந்தாலாம் காமிச்சுப்பாரு, தான் வந்து எல்லாமே நிறைய கச்சிதமா கையில பணம் இருக்கா மாதிரியும் வந்து ஒய்ஃபை வந்து அப்படி அங்க கூட்டிட்டு போறது, இங்க கூட்டிட்டு போறது எல்லாம். ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்க, ஹஸ்பண்ட் இவ்வளவு செலவழிக்கிறாரு, ஒருவேளை அவர்கிட்ட நிறைய பணம் இருக்கு போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆசைகள்லாம் வந்து அவங்க வளர்ப்பாங்க. ஒரு மாசம் வந்து போகும், 2ஆம் மாசத்துல இருந்து அப்படியே மெதுவா வந்து அந்த சொரம் வந்து குறைய ஆரம்பிச்சோடனேதான் தகராறுலாம் வந்து ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் வந்து ரஜோகுணம் வந்து நிறைய பேர் வந்து ரஜோகுணத்துல இருக்கக்கூடிய ரஜோகுணத்தின் தரத்தில் நவீன நாகரிகம் வந்து முன்னேறி உள்ளது. ஸோ நிறைய வந்து ஹை ரைஸ்ட் பில்டிங் எல்லாமே வந்து ரஜோகுணத்துல தான் வந்தது. பிரபுபாதர் வந்து சொல்றாரு, ஹை ரைஸ் பில்டிங்ஸ் எல்லாமே வந்தது காரணம் என்ன, இட்ஸ் பிகாஸ் ஆஃப் ரஜோகுணம். அதுவும் இல்லாத ஒரு இடத்துல வந்து குந்தி தேவி வந்து இதை பத்தி வந்து சொல்றாங்க. பகவானுடைய ஸ்பரிசங்கள், பகவான்றத விட உயர்தர சக்தியின் ஸ்பரிசங்கள் அப்படின்ற ஒரு சாப்டர் வந்து இருக்கு. அது குந்தி ராணி வந்து சொல்றாங்க. அதுல வந்து ஐ திங்க் ஒரு 11வது ஸ்லோகமும் 26வது ஸ்லோகமும் 27வது ஸ்லோகம் 8வது சாப்டர் பாகவதத்தை ஃபர்ஸ்ட் கேண்டோ 8வது சாப்டர்ல 27வது ஸ்லோகமா இன்னும் அதுல வந்து சொல்றாங்க. என்ன அப்படின்னா இந்த ஹைரைஸ்ட் பில்டிங்கு, அப்புறம் வந்து நம்ம வந்து ஒரு நாடு வந்து டெவலப் ஆகணும் அப்படின்னா நம்மளது வந்து இப்ப வந்து தாழ்ந்து இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நம்மளது வந்து அவ்வளவு வந்து வளர்ச்சி அடையல அப்படின் போது யார் வந்து நம்மளுக்கு வந்து வளர்ச்சி கொடுப்பாங்க அப்படின்னா ஒரு உயர்தர சக்தி வந்துதான் நம்மளுக்கு வந்து வளர்ச்சி கிடைக்கும். உயர்தர சக்தின்றது என்ன அப்படின்னா, இப்ப அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா வந்து யாரால ஆட்டி வைக்கப்பட்டது, எல்லா இவங்களால தான் ஆட்டி வைக்கப்பட்டது. பிரிட்டிஷர்ஸ்னால, பிரிட்டிஷ் காலனிஸ் வந்து நிறைய வந்து இருந்தது.
அவங்க வந்து வந்ததுனால நிறைய வந்து முன்னேற்றம் டெவலப்மெண்ட் வந்து ஜாஸ்தி ஆச்சு. அவங்க எல்லா நாடுகளுக்கும் வந்து போயிருக்காங்க. பிரிட்டிஷர்ஸ் வந்து இந்தியாவுக்கு வந்து வர்றதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து முயற்சி பண்ணாங்க. அவங்க வந்து நிறைய வந்து அலசி ஆராய்ஞ்சாங்க. மற்ற நாடெல்லாம் போகும்போது அவங்க அலசி ஆராயல. ஆனா இந்தியாவுக்கு வரும்போது மாத்திரம் அவங்க வந்து ரொம்ப அலசி ஆராய்ஞ்சாங்க. இவங்க வந்து நாட்டு மக்கள் வந்து எதுல வந்து அவங்கள வந்து வீழ்த்தினா அவங்க வந்து நம்ம வந்து அவங்க ஆட்சி புரியலாம் அப்படின்ட்டு வந்துருக்காங்க. அப்போ வந்து ஸ்டடி பண்ணி பார்த்ததுல அவங்க வந்து சொன்னாங்களா, இந்தியன் பீப்புள் ஆர் வெரி திக் இன் கல்ச்சர் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. அவங்களுடைய கல்ச்சர்ல வந்து அவங்க வந்து ரொம்பவே வந்து ரொம்ப ஆழ்ந்த இது உண்டு, ஈடுபாடு வந்து உண்டு. அந்த கல்ச்சரை வந்து நம்ம உடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் என்ன பண்ணாங்க, ஃபர்ஸ்ட் அவங்க வந்து ஸ்ரீமத் பாகவத் என்ன சொன்னீங்க மாதாஜி? ஃபர்ஸ்ட் கேண்டோல 8வது அத்தியாயம் 27வது ஸ்லோகமா 28வது ஸ்லோகமா அம்மா வருது. 28வது ஸ்லோகங்களா? அவருடைய ஸ்பரிசம் குந்தி தான் மாதாஜி. ஆமா, குந்தி பிரயசமா. ஓகே மாதாஜி. 28வது ஸ்லோகங்களா? ஆமா மாதாஜி. 28வது ஸ்லோகம். மன்யே த்வாம் காலம் அநாதிநிதனம் விபம் சமம் சரந்தம் சர்வத்ர பூதானாம் யன்னிதகலி. அதுதான் வந்து சொல்றாங்க. கலியில வந்து ஸ்பரிசம் அப்படின்னு போட்டிருக்கு மாதாஜி. உயர்தர ஸ்பரிசம் வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்ட்டு வந்து இந்தியால அவங்க வந்து புகுந்ததுக்கே வந்து என்ன ஃபர்ஸ்ட் என்ன கொண்டு வந்தாங்க அப்படின்னா, இந்தியால அது வரைக்கும் வந்து யாரும் வந்து இதெல்லாம் வந்து தெரியாது. காலையில எழுந்த உடனே காபி குடிக்கணும், டீ குடிக்கணும் அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு வந்து கிடையவே கிடையாது. பிரிட்டிஷர்ஸ் வந்துட்டு அப்புறம் முதல்ல கொண்டதே என்ன, டீயை தான் கொண்டு டீ கொண்டு இப்ப வந்து அவன் விட்டாலும் விடுவான், நம்ம விட மாட்டோம்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ எப்ப வந்து அந்த எப்பவுமே நீங்க வந்து இந்த இதுலயே 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ்ல ஒண்ணு வந்து அந்த நோ டாக்ஸிக் இதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, கெஃபைன் வந்து கூடாது அப்படின்னு. இந்த கெஃபைன் இருந்தாலே புத்தி வந்து மழுங்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. டீ காஃபி குடிச்சாலே வந்து புத்தி வந்து மழுங்கும். பரமாச்சாரிய அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, காஞ்சிபுரம் மடத்துல கூட போனா கூட நம்ம வந்து டீ காஃபி நீனே வெளியில போய் குடிச்சிட்டு வரலாம். உள்ள வந்து பிளாஸ்கோ வயசோ எதுவும் எடுத்துன்னு இருக்காங்க. டீ காஃபி வந்து கொண்டே வந்து போடவே கூடாது. பரமாச்சாரியர் சொல்ற முதல் இதுவே அதுதான் வந்து சொல்றாரு, நீ வந்து சுத்த சத்துவ உணவா வந்து எடுக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. கல்ச்சரை உடைக்கணும் அப்படின்றதுக்காக ஃபர்ஸ்ட் வந்து இதை வந்து கொண்டு வந்தாங்க, டீயை வந்து கொண்டு வந்தாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா மீட், இதெல்லாம் வந்து கொண்டு வந்துட்ட அப்புறம் அவங்க வந்து மெதுவா வந்து நம்மளுடைய கலாச்சாரத்தை வந்து அழிக்க ஆரம்பிச்சு. இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா எங்க வந்து நிக்கிறது அப்படின்ற மாதிரி இருக்கு. அதான் அது எல்லாமே வந்து ரஜோகுணம். ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரிதான் வந்து பண்ணுவாங்க, ஜெல்லஸா இருப்பாங்க, மற்றவங்களை பார்த்து வந்து ஜெல்லஸா தான் இருப்பாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இப்பவும் வந்து ஜெல்லசி வந்து கண்டினியூ ஆகுது. என்னதான் வந்து இந்தியா வந்து வளர்கின்ற நாடு அப்படின்றத விட இப்பவும் வந்து நம்ம பேர்ல வந்து ஒரு ஜெல்லஸ் மோட்டிவ் வந்து இருந்தது. அதனால்தான் வந்து அரசியல்ல வந்து அவங்க விளையாடுறாங்க அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். இந்த மாதிரியான செய்கைகள்லாம் இப்போ வந்து பண்ணிடுறாங்க. நம்ம வந்து இதோட நம்ம முடிச்சோம்னா 7வது ஸ்லோகத்தோட நான் 6:25 வாஞ்சகல்பதருபேஷ கிருபா சிந்துப்தி ஏவச்ச பதித்னாம் பாவனேभ्यो வைஷ்ணவேभ्यो நமோ நமः. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இன்னைக்கு வந்து நம்ம குணங்கள் வந்து பார்த்தோம். பகவான் என்ன சொல்றாரு, அது எல்லாமே வந்து உயர்தர ஞானம் கொடுக்குறேன் அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து அதுல வந்து நம்ம சத்துவகுணம் ரஜோகுணத்தை பத்தி நம்ம வந்து